சரி, ஒரு சின்ன மங்களாச்சாரம் பண்ணிட்டு நம்ம ஆரம்பிச்சிடலாம் கிளாஸ். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயே. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயே சலாகயே சக்ஸும் ரூமிலம் என தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷிருங்காவினும் என பூதலே சயம் ரூப கதாமாயும் ததா சிவபாத்திகம். हे कृष्णा करुण सिंधे दीन बंदे जगत्पदे गोपिशा गोपिका कांता राधा कांता नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदानेश्वरी आनुदेविये प्रियमानी हरि प्रिये वांच कल्पतराय कृप सिंधु एवस नानां भावनयो वैष्णवयो नमो नमः. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ओम सत्य. हरे कृष्णा. உங்களுக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. இப்ப நாம 18, அதாவது இந்த பகவத்கீதை, ஸ்ரீமத் பகவத்கீதை இன்னைக்கு பார்க்க போறோம். 18 அத்தியாயம். இதில் முதல் அத்தியாயத்தை நம்ம பார்க்க போறோம். ஒரு நாள் ஒரு அத்தியாயம் நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா, அதாவது இது பகவத்கீதையில முதல் அத்தியாயமே வந்து சிறப்பு என்னன்னு சொல்ல பாத்தீங்கன்னா, நாம எல்லாருமே வந்து ஒரு பந்தப்பட்ட வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அதாவது ஆன்மீகத்தோடவும் ஒரு குடும்பத்தோடும் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு சமுதாயத்தோட சேர்ந்து நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த சமுதாயத்துல வாழும்போது நாம எப்படி வாழ்க்கையை கொண்டு போறோம்? ஒரு பந்தப்பட்ட வாழ்க்கை. நாம எல்லாமே வந்து பந்தப்பட்ட வாழ்க்கை தான். ஒரு பௌதிகத்தோட நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆன்மீகத்தை வந்து ஊறுகா மாதிரி தொட்டுப்போம் எல்லாருமே. பொதுவா பாத்தீங்கன்னா, நம்ம வாழையில போட்டு சாப்பிடும் போது ஊறுகா மாதிரி தான் நம்ம ஆன்மீகத்தை இப்ப எல்லாமே நடைமுறையில கலிகாலத்துல இப்படிதான் நம்ம இருக்கோம். ஆனா நிறைய வந்து இது பௌதிகம். ஆனா நம்ம பௌதிகம் வாழ்ந்துதான் ஆகணும். ஏன்னா நம்ம அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு நம்ம உழைச்சாதான் சாப்பிட்டதான் நமக்கு. ஏன்னா ஆன்மீகத்தையே நம்ம இருந்தோம்னா நமக்கு வருமானம் இல்லைங்களா? அதனால பௌதிகத்துல இருக்கலாம், தப்பு கிடையாது. அதே பகவானோட உணர்வோட நாம வந்து பௌதிகத்துல வாழ்ந்துகிட்டு ஆன்மீகத்தோட நாம செய்யணும். எந்த ஒரு வேலை எடுத்தாலும், எந்த ஒரு செயல், கர்மான்னு சொல்றது என்னன்னா, நம்ம செய்யற செயல் தான். நம்ம என்ன வேலை செய்யறோமோ அதுதான் கர்மா. சோ எந்த கர்மா நாம பண்ணாலும் சரி, அது பகவானை மையப்படுத்தி நாம செய்யற செயல் தான் அது வந்து ஆன்மீகமான செயல். அப்போ நாம ஒரு குடும்பஸ்தனா இருக்கிறோம், ஒரு சமுதாயத்தோட சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கோம், நமக்கும் ஒரு வருமானம் தேடிக்கிட்டு நாம வாழ்ந்துருக்கோம். அது பௌதிகமான வாழ்க்கையா இருந்தாலும் பகவானோட உணர்வோட நம்ம வாழறதுதான் வந்து இதுதான் உண்மையான துறவரம் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. இதுதான் உண்மையான துறவரம் சொல்லப்படுறாங்க. சோ இது காட்டுக்கு போய் வனவாசம் போறாங்க பாத்தீங்களா, அது ஒரு துறவரம் தான், அது ஒரு ஞானி சொல்லலாம். ஆனா இது நாம ஒரு கிரகஸ்தனா, ஒரு குடும்பஸ்தனா, ஒரு காலேஜ்ல படிச்சுக்கிட்டு ஒரு வேலை பார்த்துக்கிட்டு நம்ம இருக்கோம் பாத்தீங்களா, ஆன்மீகத்தோட நாம செய்யறோம் பாத்தீங்களா, இதுதான் உண்மையான துறவரம்ன்றார் பகவான். சோ இது வந்து பாத்தீங்கன்னா, அர்ஜுனன் வந்து ஒரு பந்தப்பட்ட வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. அவருக்காக தான், இது நமக்காக தான். இப்ப நாம எல்லாம் என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, அர்ஜுனன் தான் நாம எல்லாரும் இந்த பகவத்கீதை கேட்கறது எல்லாமே நம்ம வந்து அர்ஜுனன் தான். அர்ஜுன மனநிலை தான் நாம இருக்கணும். நாம எல்லாம் அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்றாரு பகவான், அதை வந்து நமக்காக தான் உபதேசம் பண்றாரு அப்படின்றது. நாம எல்லாமே இப்ப அர்ஜுனன். சோ அர்ஜுனனோட மனநிலை என்னன்னு பாத்தீங்கன்னா, போர்ல வந்து நிக்கிறார். இங்க வந்து வாரில் வந்து நிக்கிறாங்க. 2 பக்கம் சேனையை உருவாக்கியாச்சு. இந்த பக்கம் சேனை வந்துச்சு, அந்த பக்கம் சேனை வந்துச்சு. எல்லாம் சேனை வந்து நிக்கிறாங்க. இந்த இடத்துல பகவான் வந்து நான் போர் பண்ண மாட்டேன் சொல்லிட்டு அர்ஜுனன் நிக்கிறார். போர் பண்ண மாட்டேன் அப்படின்னு நிக்கிறார் அர்ஜுனன். இந்த இடத்துல வந்து பகவான் வந்து ஆத்ம தத்துவத்தையும் சாங்கிய தத்துவத்தையும் இந்த கர்ம யோகத்தையும் ஞான யோகத்தையும் விஞ்ஞான யோகத்தையும் பக்தி யோகத்தையும் கொடுக்கிறார். ஒரு நிமிஷம்.
ஹரே கிருஷ்ண மாதாஜி, உங்களுக்கு லிங்க் அமைச்சிருக்கேன், அந்த கிளாஸ்ல வந்துருங்க. ஹரே கிருஷ்ண. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இந்த 5 விதமான ராஜயோகத்தையும் கொடுக்கிறார் பகவான். கர்ம யோகம் கொடுக்கிறார், ஞான யோகத்தையும் கொடுக்கிறார், பக்தி யோகத்தையும் கொடுக்கிறார், ராஜயோகத்தையும் கொடுக்கிறார். இது இல்லாம தத்துவத்துல பாத்தீங்கன்னா 6 விதமான தத்துவங்கள் இருக்கு. அந்த 6 விதமான தத்துவங்கள்ல சாங்கிய தத்துவம், ஆத்ம தத்துவம், அதையும் பகவான் கொடுக்கிறார். இந்த 18 நாள் நம்ம அதை படிக்க போறோம். ரொம்ப வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் இடத்துல நம்ம இருக்கோம். இப்போ ஒரு நாள் ஒரு அத்தியாயத்தை நம்ம படிக்க போறோம். ஆனா இது ரொம்ப சொற்பம். இந்த டைம் 1 மணி நேரம்ன்றது ரொம்ப கம்மி. இது ஒரு யுகமே தேவை. இந்த பகவத்கீதையை படிக்கிறதுக்கு ஒரு யுகமே தேவை. ஆனா நம்மளால முடிஞ்ச வரைக்கும், நம்ம விஞ்ஞான காலத்துல இருக்கோம் இல்லைங்களா, பௌதிகமான வாழ்க்கையில இருக்கோம், நம்மளால முடிஞ்ச வரைக்கும் 1 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி இதை நம்ம படிக்கிறோம். ஓகேங்களா? இது மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா 700 ஸ்லோகா. நம்ம வந்து 700 ஸ்லோகம் மொத்தத்துல இந்த பகவத்கீதை இந்த 700 ஸ்லோகம் நம்ம பார்க்க போறோம். ஆனா டோட்டல் மகாபாரதமே பாத்தீங்கன்னா, மகாபாரதத்துல டோட்டலா பாத்தீங்கன்னா 12,000 ஸ்லோகம் இருக்கு. 12,000 ஸ்லோகம் இருக்கு. அதை வந்து பாத்தீங்கன்னா ஹரிவம்சம் சொல்லுவாங்க. அது ஸ்லோகம்னா ஏகப்பட்ட 1,00,000 ஸ்லோகத்தை போகும் அது. ஆனா முக்கியமானது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு 12,000 ஸ்லோகம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் ஹரிவம்சத்தை பத்தி இருக்கும். மொத்தம் வந்து 96,244 ஸ்லோகம் வந்து மகாபாரதத்துல உள்ளது. இதுல நாம வந்து பகவான் வந்து அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்றது வந்து பாத்தீங்கன்னா வெறும் 700 ஸ்லோகம் தான் உபதேசம் பண்றாரு அர்ஜுனனுக்கு. சோ நாம இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய இது அதிகமா பேசப்படுறது யாருன்னா 500 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா 542 ஸ்லோகம் வரைக்கும் யாரு பண்றாருன்னா பகவான் தான் அதுல வந்து பேசுறாரு. இது இவரு அர்ஜுனன் வந்து கொஞ்சம் தான். இவரை பாத்தீங்கன்னா சஞ்சயன் ஒருத்தர் இருக்காரு. சஞ்சயன் வந்து பாத்தீங்கன்னா அவரும் கொஞ்சம் போல, அவர் என்ன ஒரு மிஞ்சி போனா ஒரு 15-12% தான் அவர் யூஸ் பண்ணிக்கிறார் இந்த இதுல. திருதராஷ்டிரருக்கு வந்து ஒரே ஒரு இடத்துல தான் ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் அவர் தான் பேசுறாரு இதுல வந்து. இதுதான் நம்மளோட பகவத்கீதை இப்ப நம்ம பாக்குறோம். இதுல இன்னைக்கு வந்து 18 டேஸ்ல வந்து இன்னைக்கு முதல் நாள் வந்து நாம வந்து பகவத்கீதையை பத்தி நாம எப்படி பந்தப்பட்ட வாழ்க்கை வாழறோன்றத இந்த அத்தியாயம் மூலமா நாம தெரிஞ்சுக்கலாம். இப்ப நம்ம எல்லாமே அர்ஜுன மனநிலையில இருந்து நாம இந்த பகவத்கீதையை படிக்க போறோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா. சரி, இப்ப நாம வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ஆச்சாரிய பத்தி நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா வந்து 4 சம்பிரதாயங்கள் இருக்கு நம்ம பாரதத்துல. அகண்ட பாரதத்துல மொத்தம் 4 வந்து ஆசிரமங்கள் இருக்கு. அதுல முதல்ல வருது பிரம்மகௌடிய சம்பிரதாயம். இந்த பிரம்மகௌடிய சம்பிரதாய ஒரு ஆச்சாரி தான் நம்மளுடைய ஸ்ரீல பிரபுபாதா. இப்ப நம்ம போட்டோ இருக்கு பாத்தீங்களா, இவர் தான் ஸ்ரீல பிரபுபாதா. இவர் வந்து 32வது ஆச்சாரியரா நமக்கு வரார். அவருடைய போதனையில தான் இப்ப நாம வந்து இந்த புக்கு நம்ம படிக்கிறோம். இந்த உண்மை உருவில் பகவானும் அர்ஜுனனும் அங்க என்ன பேசப்பட்டாங்களோ அது அப்படியே வந்து நம்ம கொடுக்குறாங்க. அவங்களுடைய குரு சீட பரம்பரை வர ஆச்சாரிய மூலியமா நம்ம பெறப்படுறோம். இதை வந்து என்ன சொல்ல வருதுன்னா இது வந்து பிரம்மகௌடிய சம்பிரதாயம் மூலியமா நம்ம பார்க்கணும். இதே ஸ்ரீ சம்பிரதாயம் இருக்கு. ஸ்ரீ சம்பிரதாயம் லட்சுமி சம்பிரதாயம் சொல்லுவாங்க. நம்ம சவுத் இந்தியால வந்து லட்சுமி சம்பிரதாயம். இது வந்து பிரம்மகௌடியா சம்பிரதாயம்ன்றது நம்ம வந்து கல்கத்தா சைட்ல அந்த சைட்ல ஒரு பெங்காலி, அதாவது பாத்தீங்கன்னா ஒரியால வந்து பாத்தீங்கன்னா ஒரிசாவில பூரி ஜெகநாத் பத்தியில அந்த சைட்லாம் உள்ளதான் பிரம்மகௌடியா சம்பிரதாயம். அந்த சம்பிரதாயத்துல முதல்ல வந்து பகவான் பிரம்மா கிட்ட உபதேசம் பண்றார். பிரம்மாவுக்கு அது வேதங்கள்லாம் கொடுக்கிறார். பிரம்மா வந்து நாரத முனி கிட்ட கொடுக்கிறார். நாரத முனி வந்து வியாசர் பகவான் கிட்ட கொடுக்கிறார். வியாச பகவான் வந்து பாத்தீங்கன்னா மத்வாச்சாரி கொடுக்கிறார். மத்வாச்சாரி கொடுக்கிறார். இப்ப அதன் மூலியமா வர்றதுதான் வந்து இதுல 32வது ஆச்சாரியரா ஸ்ரீல பிரபுபாதா இருக்காங்க. சோ அவங்களுடைய போதனையில தான் நாம இப்போ இந்த இதை படிக்க போறோம். சோ இப்போ நாம இந்த இஸ்கான் நிறுவத்தையே வந்து இவர் தான் ஸ்தாபனம் பண்ணியிருந்தார். சோ இவருடைய அவருடைய லீலையை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா. அவர் தான் நம்ம ஆச்சாரியர் இல்லைங்களா. அவரை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் அவரை பத்தி தெரிஞ்சுப்போம். ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம இந்த படத்துல பாக்குற பிக்சர் பாத்தீங்கன்னா சில பிரபுபாதா வந்து இந்த இடத்துல வந்து நிக்கிறாரு. 1976ல வந்து பாத்தீங்கன்னா ஹரே கிருஷ்ணா 72ல வந்து பாத்தீங்கன்னா சான் பிரான்சிஸ்கோல வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து ரத யாத்திரை பண்றாரு.
எங்க அமெரிக்காவில சான் பிரான்சிஸ்கோல வந்து ரத யாத்திரை பண்றாரு. நம்ம பூரி ஜெகநாத்ல ரத யாத்திரை பண்ணுவாங்க பாத்தீங்களா? நம்மளுடைய அதாவது ஆதி அந்த முதல்ல வந்து மனித பிறவிய உருவான இடம் எங்கன்னா பூரி தான். நம்ம பூரியில தான் வந்து முதல்ல வந்து உருவானது. அந்த பூரி கோவில் பாத்தீங்கன்னா சக்தி யுகத்துல கட்டின கோவில் அது. சக்தி யுகத்துல அந்த யுகத்துல கட்டின கோவில். நம்ம கலி யுகத்துல வந்து பாத்தீங்கன்னா 5400 வருஷம் தான் போயிருக்கோம், தாண்டி இருக்கோம் நம்ம. 4,32,000 வருஷம் சொல்லலாம் கலியுகம். அது மாதிரி சத்திய யுகத்துல பார்த்து அப்ப கட்டின கோவில் அது. அப்பதான் சமுதாயமே உருவான இடம் அது பூரி. சோ அந்த இடத்துல ரத யாத்திரை வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற ரத யாத்திரை. அந்த ரத யாத்திரையை அதே மாதிரி அமெரிக்காவில சான் பிரான்சிஸ்கோல 72லயே நம்ம ஸ்ரீல பிரபுபாதா வந்து அங்க ரத யாத்திரை பண்ணியிருக்காரு. அங்க உள்ள பக்தர்கள் எல்லாம் வர வச்சு, ஏன்னா அவரு அங்க விசேஷமா ரொம்ப அழகா ரத யாத்திரை பண்ணியிருக்கார். நம்ம சனாதனத்தை அங்க வந்து பரப்பியிருக்கார். சனாதனமா என்ன அப்படின்றத அந்த ஊர் மக்களுக்கு தெரியப்படுத்திருக்கார். அங்க இருக்கவங்க நிறைய பேர் திக்ஷா கொடுத்திருக்கார், எல்லாம் இது பண்ணிருக்காரு. சோ அவரை வந்து அந்த இடத்துல பண்ணிருக்காங்க. இப்ப நம்ம அவருடைய லைஃப் கொஞ்ச நேரம் பார்த்துடலாம். இந்த ரத யாத்திரை நம்ம பண்ணாரு நம்ம சொன்னோம் பாத்தீங்களா? அவருக்கு இந்த ரத யாத்திரை பண்ற காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவரு சின்ன வயசுலயே 5 வயசுலயே வந்து ரத யாத்திரை பண்ணிருக்காரு. 5 வயசுல. அவரு கல்கட்டால தான் பிறந்தார். கல்கத்தாவுல பிறந்தாரு. 1896ல பிறந்தார். செப்டம்பர் மாசம் 1ஆம் தேதி கல்கத்தாவுல பிறந்தார். கௌரமோகன் சொல்லிட்டு அவர் தந்தையார். தாயார் பேர் வந்து ரஜினி. அவங்க ஒரு பிராமண, அதாவது வைஷ்ணவ குடும்பத்துல தான் பிறந்தார் அவரு. வைஷ்ணவ குடும்பம் தான் பிறந்திருக்கார். அவர் அபாயின்னு சொல்லிட்டு இன்னொரு பேர். அவரு உண்மையான பேர் வந்து அபாய். அப்போ அவர் கல்கட்டால பிறந்து இருக்கும்போது பாத்தீங்கன்னா, அங்க பக்கத்துல வந்து அவங்க ஸ்ட்ரீட்ல, அவங்க தெருவுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோவில் இருக்கு. ராதாகிருஷ்ணா கோவில் இருக்கு. அந்த கோவிலுக்கு அவங்க தந்தையார் வந்து தாயாரும் தந்தையாரும் போவாங்க. ரெகுலரா போவாங்க. காலையில ஈவினிங் போவாங்க. அது மாதிரி பிரபுபாதாவும் கூட போயிருக்காரு. கூட போயிட்டு அது கூடவே இருந்து அங்க டான்ஸ் எல்லாம் ஆடிக்கிட்டு, அப்புறம் இந்த மிருதங்க வாசிக்கிட்டு, பஜனை பண்ணிக்கிட்டு, இந்த மாதிரி எல்லாம் ரொம்ப ஈடுபாடா இருந்திருக்காரு அந்த இதுலயே. அங்க ஊர்ல ரத யாத்திரை கல்கத்தால பண்ணும்போது அதையும் பார்த்திருக்காரு. பார்த்துட்டு 5 வயசுல அவரு ஒரு ரதத்தை அவங்க பெற்றோரோட கேட்டு அந்த ரத யாத்திரை எப்படி செய்யணும்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி அவரும் ஒரு சின்ன ரதம் ஒண்ணு செஞ்சு அழகா பகவானை உட்கார வச்சு இழுத்துருக்காரு 5 வயசுல. அப்ப அங்க கூட இருக்கிற பசங்க எல்லாம் வச்சுக்கிட்டு, அங்க ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் வச்சுக்கிட்டு, அந்த ஸ்ட்ரீட்ல பெரியவங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணிருக்காங்க. சப்போர்ட் பண்ணி எல்லாம் சேர்ந்து இது பண்ணிருக்காங்க. அது மாதிரி பண்ணிருக்கும் போது அதுக்கப்புறம் ஸ்கூல் முடிச்சாரு. ஸ்கூல் முடிச்ச உடனே காலேஜ்ல வந்துட்டாரு. காலேஜ்ல வரும்போது அப்ப அந்த ஆன்மீகத்தோட தான் இருக்காரு அவரு. எல்லா செயலுமே பகவானை மையப்படுத்தி தான் அந்த செயல்பாடே வந்துட்டு இருக்கு. ஒரு வைணவ குடும்பத்துல பிறந்தாரு இல்லைங்களா? அந்த வைணவ குடும்பத்துல எப்படியோ அது மாதிரி கரெக்டா ஈடுபாடோட வந்திருக்கார். அவரு காலேஜும் படிக்கிறார். காலேஜ்ல படிக்கும்போது பாத்தீங்கன்னா, அவருடைய நண்பர் ஒருத்தர் இருக்கார். இவங்க 2 பேருமே ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட். இவங்க நண்பர் இவங்களும். அப்போ ஒரு இடத்துல என்ன பண்ணிருக்காங்க, ஒரு ஒரு சொற்பொழிவு ஆற்றின்னு இருக்காங்க ஆன்மீகத்தை பத்தி. அங்க வந்து அவருடைய குரு யாரு, நம்மளுடைய ஸ்ரீல பிரபுபாதாவுடைய குரு சரஸ்வதி சோமாமி அங்க வந்து ஒரு சொற்பொழிவு ஆற்றின்னு இருக்காங்க. அப்ப இவங்க பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருந்து போய் பார்த்தாங்க. அப்போ அவர் வந்து அந்த காலத்துல வெள்ளைக்கார ஆட்சி இல்லைங்களா? அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளைக்கார ஆட்சி. அப்போ பிரிட்டிஷ் கவர்மெண்ட் இருக்கும்போது பாத்தீங்கன்னா, அப்போ உள்ள நம்மளோட சாமியார்கள்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நார்மலா இருப்பாங்க. ரொம்ப அந்த காலத்துல வந்து ட்ரெஸ்ஸே வந்து பாத்தீங்கன்னா கோணில தச்சு போட்டு, காட்டன் கூட கிடையாது. கோணில தச்சு. அந்த மாதிரி ஒரே அழுக்கா இருக்கும். சோ அந்த மாதிரி அந்த ஆச்சாரி வந்து பாத்தீங்கன்னா பிரம்மகவுடைய சம்பிரதாயத்துல 31வது அவர் ஆச்சாரி வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி இருந்தாரு. சில பிரபுபாதா பார்த்துட்டு என்ன இப்படி இருக்காங்க இவங்க அப்படின்னு சொல்லி இவரு காலேஜ் படிச்சுட்டு இருக்காரு. சோ அந்த மாதிரி சூழ்நிலை அவர் பார்த்திருக்காரு. பார்த்த உடனே சரி இவங்கெல்லாம் இப்படிதான் சாமியார்லாம் இப்படிதான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. அவரு சரியாவோட காது கொடுத்து கேட்காம வந்துட்டாங்க. 2வது ட்ரிப் அவரே நண்பர் என்ன சொல்லியிருக்காரு, நம்ம சில பிரபுபாதா வந்து இவரு நம்ம ஆச்சாரி கிட்ட போய் பார்க்கலாம். திரும்ப வாங்க. நம்ம பார்க்கலாம். திருப்பி வந்திருக்காரு. நம்ம ஊர் பக்கத்துலயே வந்திருக்காரு. வாங்க போய் பார்க்கலாம். இல்ல நான் ஏற்கனவே பார்த்தேன். அது எனக்கு சரியா வரல. நான் சாதாரணமாவே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிருக்காங்க. நீ வா ஒரு வாட்டி வா வந்து பாரு வா அப்படின்னு சொல்லிட்டு துணை விட்டு போயிருக்காரு. அப்போ வந்து ஏன்னா நம்மளுடைய சில பிரபுபாதாவுடைய எண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ சுதந்திர போராட்டம் நடந்தது. அப்போ சுபாஷ் சந்திர போஸ்லாம் வந்து அந்த டீம்ல இருந்திருக்காரு. யாரு நம்மளுடைய சில பிரபுபாதா சுதந்திர போராட்டத்தையா அந்த இதெல்லாம் ஒர்க் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. காலேஜ் படிச்சுக்கிட்டு அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. சோ இந்த மாதிரி டைம்ல ஆன்மீகத்துல போகும்போது பாருங்க அந்த அவரோட பிரபுஜி அவருடைய குருவை பார்க்க போறார். அந்த போய் பார்க்கும்போது அப்போ வந்து இவங்க அப்போ அந்த பேச வேண்டிய சூழ்நிலை வந்தது 2 பேரும் நேருக்கு நேரா சூழ்நிலை வந்திருக்கு. அப்ப பேசும்போது அவருடைய குரு வந்து கேட்கிறார், நீங்க எல்லாம் காலேஜ் படிக்கிறீங்க, நல்லா இங்கிலீஷ்லாம் நல்லா பிரில்லியண்டா நல்லா பேசுறீங்க.
அதனால வந்து சனாதனத்தை பத்தி நீங்க எல்லாருக்குமே உபதேசம் பண்ணலாம் இல்லையா? இந்த பகவத்கீதை, ஸ்ரீமத் பாகவதம் இதெல்லாம் நீங்க உபதேசம் பண்ணலாம் இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்ப ஸ்ரீல பிரபுபாதா சொல்லியிருக்கார், நம்மளுடைய ஆச்சாரிய என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட் நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா, அவங்க நம்மள இது மாதிரிலாம் இது பண்றதுக்கு அலோ பண்ணுவாங்களான்னு. அப்போ உடனே அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவருடைய வேகத்தை பாருங்க, அவருடைய குருவோட வேகத்தை. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவங்க ஏதாவது ஒரு அரசியலோ ஒரு அரசாங்கமோ ஒரு எதுவா இருந்தாலும் அது இன்னைக்கு இருக்கு நாளைக்கு போகும். ஆனா பகவானுடைய பக்தி என்னைக்குமே போகாது. மனித பிறவி எப்பெல்லாம் அழியுதோ அது வரைக்கும் இந்த ஆன்மீகம் இருந்துட்டு தான் இருக்கும். அதை பத்தி நீ கவலைப்படாத. உன்னுடைய சனாதனத்தை நீ எல்லாருக்கும் நீ சொல்லணும் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னதுனால அவர் என்ன பண்றாரு, அப்புறம் வந்து புரிஞ்சுக்கிறாரு. சொன்ன உடனே சரி ஓகே அப்படின்னு. அப்பதான் சீல பிரபுபாதாவுக்கு உணர ஆரம்பிச்சார். இவருக்குள்ள ஒரு சாதாரண ஒரு ஒரு ஆச்சாரி, ஒரு சாமியாரு, இவருக்கு எப்படி இந்த ஞானம் இருக்கு அப்படின்றத ஒரு அப்புறம் இன்னொன்னு சொல்றாரு. பகவானை பத்தி நிறைய விஷயங்கள்லாம் அங்க சொல்றாரு. அது சொல்ல சொல்ல இவருக்கு வந்து ரொம்ப இதாகி போச்சு. ஒரு ஈடுபாடு வந்துருச்சு அவரு குரு மேல. அப்புறம் உடனே அவரை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஃபாலோ பண்ண ஆரம்பிச்ச உடனே இதுக்குள்ளார வந்து என்ன, அப்புறம் அவரு ஒண்ணு வார்த்தையும் சொன்னார். அவங்க வந்து நம்மளுடைய அகண்ட பாரதத்தை வந்து அவங்க வந்து ஆட்சி ஆள்றாங்க இல்லையா? நாம வந்து அவங்க நாட்டுல போய் நாம வந்து நம்ம சனாதனத்தை நாம பரப்பணும். நாம இந்த பகவத்கீதைனா என்ன? பகவத்கீதை சனாதனம். இதை நாம எல்லாருக்கும் சொல்லணும் அப்படின்னு சொல்லி. அப்பதான் அவருக்கு புரிஞ்சுது. ஓ! இது ஆன்மீகத்தோட நாம செயல்படணுமா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான், அதுக்கப்புறமா அவரு பேச ஆரம்பிச்சார். நல்ல இதோட இருந்தார். அதுக்கப்புறமா அவருடைய சொற்பொழிவை தெரிஞ்சுக்கிட்டு, அதே மாரி இவரும் வந்து எல்லார்கிட்டயும் ஸ்பீச் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். ஸ்ரீல பிரபுபாதா. இப்படியே காலேஜ் முடிச்சார். காலேஜ் ஆன்மீக தொடர்போடு இருந்தார். அதுக்காக பொறுமையாவே காத்துட்டு இருந்தார். இந்த ஒரு ஷிப் தெரியுது பாருங்க. இந்த கப்பல்ல வந்து அவர் என்ன பண்றார், இங்கிருந்து நாம வந்து அமெரிக்காவுக்கு போலாம். அமெரிக்காவுக்கு போய் இந்த சனாதன தர்மத்தை நாம எல்லாருக்கும் இந்த பகவத்கீதையை பகவானுடைய கான்செப்டை எல்லாருக்கும் தெரியப்படுத்தலாம் அப்படின்றத இவர் என்ன பண்றார், அந்த கப்பல் ஓனர் கிட்ட போய் கேட்கிறார். அவங்க வந்து மும்பைல இருக்காங்க. மும்பைல இருக்க அந்த ஒரு மாதாஜி அந்த ஓனர் வந்து அவங்க கிட்ட கேட்டவொன்னே அவங்களே ஹெல்ப் பண்றாங்க. உங்களுக்கு நான் எல்லாமே உங்க வசதி பண்ணி தரேன். உங்களை அமெரிக்காவில போய் கொண்டு போய் விடுறதுக்குள்ள எல்லா வழியும் நான் பண்ணி தரேன் அப்படின்னாரு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு பிரபுபாதாவும் அந்த அமெரிக்கால அந்த ஷிப்ல ஏறுறாரு. ஷிப்ல ஏறி கிளம்புறாரு அமெரிக்கா. அது 47 நாள் அந்த கடல்ல போயிட்டு இருக்கு. அமெரிக்காவுக்கு போறதுக்கு 47 நாள் மும்பைல இருந்து போறதுக்கு. அந்த 47 நாளையும் அவரு கடலே பார்த்தது கிடையாது. அந்த அந்த கடல் பிராணயத்துல இது டிராவல் பண்ணும்போது பாத்தீங்கன்னா, அந்த சிசிக்கு இருக்கும். ஒரு மாரி ஒரு காற்றெல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கும். ஒரு மாரி இருக்கும் இல்லைங்களா? அந்த இது வந்து அவருக்கு ஒத்து வரல, பிடிக்கல. அப்படி இருந்தும் கூட அது அந்த அந்த இதுலயே போறார். ஷிப்லயே போறார். 2 வாட்டி அவருக்கு ஸ்ட்ரோக் வந்துருச்சு. ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரோக்லயே வந்து அவரு ரொம்ப சீரியஸ் ஆயிட்டார். அப்படி இருந்து கூட அது பகவானுடைய ஏதோ ஒரு லீலை அப்படின்னு பகவானுடைய லீலை தான் அப்படின்னு நினைச்சு திரும்பவும் வந்து அப்படியே டிராவல் பண்ணிட்டே இருக்கார். ஏன்னா இடையில எங்கேயும் இறங்க முடியாது இல்லைங்களா? டைரக்டா அங்க போகுது. யுஎஸ்ஏ போகுது. ரெண்டாவது ஸ்ட்ரோக்கும் வந்தது. அதையும் அவர் வந்து சமாளிச்சுக்கிட்டு அப்படியே இருந்தார் பகவானுடைய இதுல. அந்த டைம்ல சும்மா இல்லாம ஒரு பகவத்கீதையை பத்தியும், ஸ்ரீமத் பாகவதத்தை பத்தியும் அவரு பொருளுரை எல்லாம் எழுதிட்டு வரார். அந்த ஷிப்ல இருக்கும் போதே போகும்போது ஒரு சின்ன ட்ரங்க் போட்டி கையில ஒரு ₹45 இந்தியன் மணி எடுத்துக்கிட்டு அங்க போறார். 2, 3 செட் எடுத்துக்கிட்டு தபலா வாசிக்கிறது, மற்றபடி இந்த பஜனை பண்றது மெட்டீரியல் எல்லாம் எடுத்துன்னு கிளம்புறாரு, போறாரு. போய் யுஎஸ்ஏலயும் இறங்கிட்டார். அவருக்கு சொன்ன மாதிரி அந்த கப்பல் ஓனர் வந்து ஒரு ரூம் கொடுத்துருக்காங்க. 10க்கு 10 ரூம் கொடுக்குறாங்க. அந்த ரூம்ல போய் தங்குறார். தங்கின பிறகு அதுக்கப்புறம் இப்ப நம்ம இங்க சும்மா இருந்தா போறோம்னு சொல்லிட்டு பக்கத்துல சுத்தி பாக்குறாரு. பார்த்தா ஒரு ஒரு பார்க் ஒண்ணு இருக்கு. சரி அந்த பார்க்ல போயிட்டு உட்காந்துட்டு பகவான் ஹரிநாமத்தை சொல்ல ஆரம்பிச்சிட்டார். இந்த தபலா வச்சுக்கிட்டு வாசிக்கிட்டு அவர் பாட்டுன்னு மிருதம் இது பண்ணிக்கிட்டு ஹார்மோனிய புட்டி வச்சுக்கிட்டு அவர் பாட்டுன்னு பகவானை பத்தி பண்ணிட்டு பாடிட்டே இருக்காரு. சோ அங்க வரவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஹிக்கின்னு சொல்லுவாங்க. அந்த பார்க்ல வரவங்க அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் 69, 68 அந்த டைம் நடந்த விஷயம் இது. சோ அந்த மாதிரி காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஹிக்கின்னா ஒரு போதைக்கு அடிமையானவங்க, தப்பான ஆளுங்க. அப்படிப்பட்ட ஆளுங்க அந்த பார்க்கு வருவாங்க. இவரை பார்த்த உடனே இவர் என்னப்பா இவர் பாட்டு ஏதோ சொல்லிட்டே இருக்காரு அப்படின்னு சொன்னா எல்லாமே இங்கிலீஷ்ல தான் பண்றாரு. இங்கிலீஷ்ல தான். அவங்க இங்கிலீஷ்லாம் நல்லா அழகா பேசுவார் நம்ம ஸ்ரீல பிரபுபாதா. அவங்க வரவங்ககிட்ட இங்கிலீஷ்ல ஸ்பீச் குடுக்குறார். ஆனா சாங்லாம் வந்து நம்ம சமஸ்கிருத்ல தான் பண்ணிட்டு இருக்காரு. எல்லாம் பண்ணிக்கிட்டு அவங்க பேசிட்டு ஒருத்தர் ஒரு ஆள் வந்தாங்க, 2 பேர் வந்தாங்க, 4 பேர் ஆச்சு, 10 பேர் ஆச்சு, 20 பேர் ஆச்சு, 100 பேர் ஆச்சு, 1000 பேர் ஆச்சு. அவ்ளோ பேரும் அந்த பார்க்ல வர ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த ஊர் கவர்னரே வர ஆரம்பிச்சுட்டார். யுஎஸ்ஏ அவரு இந்த அந்த அந்த ஊரோட கவர்னரே வந்து பேச ஆரம்பிச்சிட்டார். எல்லாமே வந்து அந்த எவ்வளவு நாள்னா குறுகிய நாள் தான். ஒரு 4, 5 மாசத்திலேயே. ஏன்னா அவருடைய முகம் வந்து அந்த அளவுக்கு பொலிவு, அந்த மாதிரி அவர் சொல்ற விதங்கள். அந்த இங்கிலீஷ்ல வந்து நம்மளுடைய சனாதனம்னா என்னன்றத ரொம்ப அழகா ஸ்பீச் கொடுத்திருக்காரு.
அதை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, அதை ஏத்துக்கிட்டாங்க. இதுல இன்னொன்னு என்ன தெரியுங்களா, நம்ம ஃபோர்டு கம்பெனி ஓனர் இருக்க பாத்தீங்களா, ஃபோர்டு கம்பெனி, கார் கம்பெனி. அந்த கார் கம்பெனி ஓனரே வந்து அவருக்கு வந்து ஸ்ரீல பிரபுபாதாவுடைய சீடர் அவர். அமெரிக்கால இருக்காரு அவரு. அவரு வந்து அவருடைய சீடர் ஆயிட்டார். அவரும் அந்த பார்க்ல வந்து பார்த்து பேசி அவர்கிட்ட பழகி, அப்புறம் அவருதான் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஹெல்ப்லாம் பண்ணியிருக்காரு. அந்த ஒரு கவர்னர், அந்த ஒரு பிரசிடென்ட் எல்லாமே நல்ல ஹெல்ப் பண்ணிருக்காங்க. பண்ணிட்டு அங்க மாத்திரம் இல்ல, ரஷ்யாவுக்கு போயிருக்கார், கனடாக்கு போயிருக்கார், எல்லா கண்ட்ரிக்கும் போயிருக்காரு. எல்லா கண்ட்ரிக்கும் போய் நம்ம சனாதனத்தை சொல்லியிருக்காரு. அவரு அந்த வாழ்நாளிலேயே 84 புக் எழுதியிருக்காரு. எல்லா லாங்குவேஜ், வேர்ல்டுல எல்லா லாங்குவேஜ் 80% லாங்குவேஜ் பகவத்கீதையை எல்லாருக்கும் பரப்பியிருக்காரு. ஒரு சாதாரண ஒரு 1896 பிறந்து ஒரு சாதாரண பெங்காலியில பிறந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா 84 புக் எழுதியிருக்கார் பகவானை பத்தி. அது மாத்திரம் எல்லா லாங்குவேஜ், ஆல் லாங்குவேஜ்ல இருக்காரு. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா உக்ரைன்ல வார் நடக்குது பாத்தீங்களா, அந்த உக்ரைன்ல நடக்கிற வார்ல பாத்தீங்கன்னா அவருடைய பக்தர் இருக்காங்க, அவரோட துப்பாக்கியில பகவானுடைய போட்டோ இருக்கு. போட்டோ வச்சுக்கிட்டு ஜபமாலை பண்ணிக்கிட்டு தான் உக்ரைன்ல போறாங்க. உக்ரைன்ல மட்டும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40% சனாதனர்கள் இருக்காங்க. இன்னைக்கு ரஷ்யால இன்னைக்கு அவ்வளவு பேர் சனாதனத்தை தழுவி இருக்காங்க. நாம அகண்ட பாரதத்துல பாத்தீங்கன்னா சனாதனம்னு என்ன தெரியாம நம்ம வாழ்ந்துன்றோம். அதை பத்தி எல்லாம் நம்ம இன்னைக்கு ரொம்ப அழகா படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இது சில பிரபுபாதா வந்து இவ்வளவு நிறைய தொண்டு பண்ணிருக்கேன். 1965 அங்க கனடா இதுக்கு யூஎஸ்ஏக்கு போனார். 65 போனார். அவர் வாழ்நாள் 77 வாழ்நாள் பகவான் கிட்ட போய் சேர்றார். அது வரைக்கும் 12 முறை வந்து வேல்ட சுத்தி வந்திருக்கார். 12 முறை 125 கோவில் கட்டியிருக்காரு அவருடைய வாழ்நாள்லயே. நாம ஒரு வீடை கட்டுறதுக்கே நாம ஒரு நாக்கு தள்ளணும். ஒரு கல்யாணத்தை பண்ணிப்பார், வீடை கட்டிப்பார்னு சொல்லுவாங்க. 125 கோவில்ல இந்தியா மட்டும் இல்ல, வேர்ல்ட ஃபுல்லா கட்டியிருக்காரு. ஒரு கோவிலை பார்த்தீங்கன்னா அவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கும். அவருடைய வாழ்நாள்ல 12 வருஷத்துல அவ்வளவு கோயில் கட்டியிருக்காரு. எல்லாம் பெரிய பெரிய மகான்கள்லாம் அவருக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிருக்காங்க. பெரிய செல்வந்தர்கள்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணிருக்காங்க. அது சனாதனத்தை எப்படி பக்குவமா சொல்லி ரொம்ப அழகா புரிய வச்சு ரொம்ப அழகா பண்ணியிருக்காரு. ஹரே கிருஷ்ணா. இப்ப நாம ஸ்ரீல பிரபுபாதா பத்தி நம்ம படிச்சோம். இப்ப வந்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க இல்லையா, மேங்களூர் இஸ்கான், ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூருக்கு நம்ம அனைவர் சார்பாக ஒரு பிரார்த்தனை பண்ணிடுவோம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைச கதாதார சிவாசாதி கௌர பக்த விருதுக்கு ஜெய். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே. இது நம்ம பகவானுடைய விக்கிரகம். இது நம்ம வந்து ஒரு நிமிஷம், நம்முடைய பகவான் ராதாராணியோட பகவான் ராதாகிருஷ்ண பகவானுடைய விக்கிரகம் இது. இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம மேங்களூர் இஸ்கான்ல இருக்கு. நம்ம இந்த இஸ்கான்ல இப்ப நம்ம சின்ன கோவில் ஒண்ணு கட்டின்னு இருக்கோம். சின்ன கோவில் கொஞ்சம் இப்ப பெருசா கட்டின்னு இருக்கோம். ஒரு 1.5 ஏக்கரால கோயில் கட்டின்னு இருக்காங்க. இது பழைய அட்ரஸ். இது இப்ப நான் இந்த இடத்துல அட்ரஸ்லயே நம்ம இயங்குன்னு தான் இருக்காங்க. ஆனா இப்ப கோவில் கட்டின்னு இருக்காங்க, நல்லா பிரம்மாண்டமா கட்டின்னு இருக்காங்க. அது ஒரு யூனிவர்சிட்டி மாதிரி கட்டுறாங்க. இப்ப பகவத்கீதை எல்லா நிறைய லாங்குவேஜ்ல நம்மள என்என்டி பிரபு வந்து எடுத்துட்டு இருக்கார். இவர் என்என்டி பிரபு பத்தி நான் ஒரு சின்ன விளக்கம் கொடுக்கணும். ஏன்னா இவர் ஐஐடில படிச்சிருந்தார், கான்பூர்ல பிடெக் படிச்சிருக்காரு இவரு. இப்ப வந்து அதுல வந்து முழுக்க ஒரு சயின்ஸ் டெக்னாலஜி படிச்சிருந்தவர். அதுல இருந்து வந்து இங்க ஆன்மீகத்துல வந்து இந்த கோவில்ல வந்து ஆச்சாரியார் இருக்கார். கோவில் நல்லா பிரம்மாண்டமா கட்டியிருந்தாரு. இப்ப மாயாப்பூர், நம்மளுடைய இஸ்கான் கோவில் வந்து ஹெட் வந்து பாத்தீங்கன்னா மாயாப்பூர் கல்கட்டாவில் இருக்கு. அது மாதிரி ஒரு யூனிவர்சிட்டி மாதிரி ஆக்கணும்னு பாக்குறாரு நம்மளுடைய ஆச்சாரி என்என்டி தாஸ், என்என்டி பிரபு. சோ இவர் அந்த மாதிரி கோயில். இப்ப அந்த பழைய கோவில் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர்ல அமைஞ்சிருக்குது. தேங்காய் தோட்ட சாலையில இருக்கு இந்த கோவில். இப்ப நாம இருக்கிற அட்ரஸ் வந்து இப்ப மாறி இருக்கு, இப்ப புதுசா கட்டிட்டு இருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. இந்த பகவத்கீதை என்பது நமது எல்லா பிரச்சனைக்கும் பதிலை கொண்ட ஒரு காவிய வேதம். அதாவது இது மகாத்மா காந்தியால் ஒரு ஆன்மீக அகராதியாக கருதப்பட்டது. மேலும் இது உலகெங்கிலும் உள்ள பல தலைவர்களை உத்வேகம் அளிக்கும் புத்தகம். மகாத்மா காந்தி என்ன சொல்றாரு, இது ஒரு அகராதின்ற, ஒரு டிக்ஷனரின்ற. உண்மை எப்படி சொல்ல போறேன் பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க எல்லாமே பேசிக்ல வந்திருக்கீங்க. இன்னைக்கு வந்து இந்த பேசிக் படிக்க வந்திருக்கீங்க, லெவல் 1ல இருக்கீங்க. இப்ப நீ லெவல் 5ல வரும்போது பாத்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் 1.5 வருஷம் ஆகும், குறைஞ்சபட்சம் ஆகும். அந்த 2-1.5 வருஷம் நீங்க வரும்போது லெவல் 5ல வரும்போது பாத்தீங்கன்னா அப்ப நிறைய விஷயங்கள் நீங்க கத்துருப்பீங்க. ஆன்மீகம் மட்டும் கிடையாது, ஸ்ரீமத் பாகவதம் தெரிஞ்சிருப்பீங்க, பகவத்கீதை ஃபுல்லா அத்துப்படி ஆயிருப்பீங்க, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. அப்போ நீங்க அதே இன்னைக்கு என்ன படிச்சீங்களோ
இப்ப இந்த ஃபர்ஸ்ட் அத்தியாயம் என்ன படிக்கிறீங்களோ, என்ன ஸ்லோகம் நீங்க படிக்கிறீங்களோ, அந்த ஸ்லோகம் நீங்க 5வது லெவல்ல 2 இயர்ஸ் பிறகு நீங்க படிச்சாலும் உங்களுக்கு அதை விட இன்னும் உத்வேகம் கொடுக்கும். அதே வார்த்தை தான், அதே இதுதான். ஆனா நீங்க பக்குவம் அடைஞ்ச பிறகு கூட இன்னும் பக்குவம் அடைஞ்ச உத்வேகம் கொடுக்கும். நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிச்ச பையனுக்கும் சரி, அதே காலேஜ் முடிச்சுட்டு டாக்டர் ஆன பிறகும் சரி, அவ படிச்சாலும் சரி, அவருக்கும் இன்னும் அதனோட இன்னும் உத்வேகம் கொடுக்கும். சோ அந்த மாதிரி ஒரு காவியம் இது. அவர் மாத்திரம் இல்ல, வேர்ல்டு லெவல்ல நிறைய பேர் சொல்றாங்க. இப்ப இவர் ஒரு விஞ்ஞானி. இவர் என்ன சொல்றாரு பாருங்க. இவர் சொல்றதை பாருங்க. நான் பகவத்கீதை படித்து கடவுள் இந்த பிரபஞ்சத்தை எவ்வாறு படைத்தார் என்பதை பற்றி சிந்திக்கும் போது மற்ற அனைத்துமே மிக மிஞ்ச தெரிகின்றார். இவர் ஒரு விஞ்ஞானி. இந்த பகவத்கீதை விஷயமே அதான். ஒரு நீங்க இதே பகவத்கீதையை ஒரு 2-3 மாசம் பொறுத்து படிச்சு பாருங்களேன். நீங்க இந்த லெவல்லாம் முடிச்சுட்டு லெவல் 2ல போவீங்க. அப்ப நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா வேற ஒரு ஆங்கிள் கொண்டு போகும். அதோட நம்ம இன்னும் மேல கொண்டு போயிட்டே இருக்கும். இஸ்கான் பகவத்கீதை உண்மை உருவில் ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய இந்த பகவத்கீதையை பகவான் முதல்ல சூரிய பகவானுக்கு தான் உபதேசம் பண்ணார். அது 3வது அத்தியாயம் கர்ம யோகத்துல நம்ம அதை பத்தி படிப்போம். கர்ம யோகத்திலையும், அதாவது 4வது அத்தியாயத்திலும் இதை பத்தி விரிவா படிக்கலாம். ஃபர்ஸ்ட்ல சூரிய தேவ பகவானுக்கு தான் கொடுத்தார். அதாவது 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பாகவே பகவத்கீதையே நாம பூலோகத்துல வந்தாச்சு. ஆனா ராமபிரான் காலத்துல சத்தியுகத்துல பாத்தீங்கன்னா, அப்போ இசுவாகு மன்னர் மூலியமா இந்த ரகுவம்சம் மூலியமா இந்த பகவத்கீதை பேசப்பட்டு வந்தது. பகவான் ராமபிரான் காலம் வரைக்கும் அதுக்கப்புறம் வந்த மன்னர்கள்லாம் சரியாவே அந்த பகவத்கீதையை சரியாவே ஃபாலோ பண்ணல. பகவத்கீதை சொல்றது நம்ம வாழ்வியல், நம்மளுடைய சனாத்தனம் எப்படி நாம வாழ்வியல் நம்ம சனாத்தனம் முதல்ல நம்ம என்ன தெரிஞ்சுன்னா, எல்லா உயிர் வாழியும் ஒண்ணு. 84 லட்சம் உயிர் வாழியும் நம்ம அந்த சராசரங்களை பகவான் படைச்சிருக்காரு. 84 லட்சம் உயிர் வாழியும் ஒண்ணு. நாம இருக்கிறோம் மனித பிறவி 4 லட்சம் உயிர் வாழிதான். மீது 80 லட்சம் உயிர் வாழி மற்ற கண்ணுக்கு தெரியிற விலங்குகள்லாம் எல்லாமே ஒரு உயிரினம் தான். எல்லாருக்குள்ளேயும் ஆத்மா இருக்கு. அந்த ஆத்மாவும் நம்ம கொடுத்த ஆத்மாவும் அந்த ஆத்மாவும் ஒண்ணுதான். நாம 80 லட்சம் உயிர் வாழியை தாண்டி தான் நாம 84வது லட்சம் உயிர் வாழியை நாம மனித பிறவி நமக்கு அடுத்து கொடுத்திருக்காரு பகவான். சோ அப்போ பாத்தீங்கன்னா சனாத்தனம்னா என்ன தெரியுங்களா? எல்லா உயிர் வாழும். இதுல ஜாதியோ மதமோ, இவன் கருப்பேன் இவன் செவப்பேன் அவன் அந்த நாட்டுக்காரன் இந்த நாட்டுக்காரன் அதெல்லாம் கிடையாது. எல்லாருமே நாம ஒண்ணுதான். இதுதான் சனாத்தனம். அவன் பிராமணன், இவன் முஸ்லீம், இவன் கிறிஸ்டின், இதெல்லாம் கிடையாது. எல்லாமே மனித பிறவியிலிருந்து ஜீவராசில இருந்து எல்லாமே ஒண்ணு. இதுதான் சனாதனம் சொல்லு. சோ இது பாத்தீங்கன்னா இந்த பகவத்கீதையை நாம அங்கிருந்து வரும்போது ராமபிரான் காலத்து முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் வர மன்னர்கள் சரியாவே ஃபாலோ பண்ணல. அப்போ ஃபாலோ பண்ண போது என்ன ஆகும்? இந்த பகவத்கீதை என்னன்னு தெரியாம இருக்கும் போது பாத்தீங்கன்னா அதர்மம் அதிகமாயிடுச்சு. திராதயுகத்திலே ரொம்ப அதர்மம் அதிகமானதுதான். பகவான் பூமாதேவியும் சிவபெருமானும் பிரம்மாவும் எல்லா தெய்வங்களும் சேர்ந்து பகவான் கிட்ட முறையிட்டாங்க. மகாவிஷ்ணு கிட்ட முறையிட்ட பேரு அவர் பகவான் சொன்ன, நான் ஸ்ரீ கிருஷ்ண ரூபத்துல நான் இதை உபதேசம் பண்ணுவேன், எல்லாம் வருவேன். அப்ப துராதயுகத்துல பகவான் அவதரி கொடுத்து அதுக்கப்புறம் அர்ஜுனன் மூலியமா இந்த பகவத்கீதை திரும்பவும் பேசப்பட்டது. அப்ப இது இடையில பார்த்து அதர்மம் வர காரணம் என்னன்னா, நம்ம யாருமே பகவத்கீதையை படிக்கல. அது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கல. ஆத்மானா என்ன அப்படின்னு நம்ம தெரியாம வாழ்ந்து இருந்திருப்போம். அதை பத்தி தான் பகவத்கீதை நமக்கு சொல்லி கொடுப்பாரு. அதுதான் உடந்த கேபிள் மூலம் ஆட்சி செய்வது, அலைபேசி சேதமடைவது இப்போ உள்ள நிலைமையில சொல்லி கொடுக்குறாங்க. சரியான தரவு பரிமாற்றத்துக்கு இதை பயன்படுத்த முடியாது. இது அனுப்புனருக்கும் பெறுநருக்கும் இடையிலான தொடர்பு இல்லாததால் ஏற்படுது. அதே போல பகவான் கிருஷ்ணரின் செய்தியை ஒழுக்கமாக அடுத்தடுத்து சங்கிலி வழியாக வர வேண்டும். பகவானோட எண்ணம் என்னன்னா, இது திரும்பவும் இந்த பகவத்கீதை எல்லாரும் படித்து மேன்மை அடையணும் அப்படின்ற காரணத்துக்காக தான் இதை திரும்பவும் அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ண ஆரம்பித்தார். கீதை பாத்தீங்கன்னா இதை ஒரு நிமிஷம் இருங்க. கீதை ஒரு பரந்த புத்தகம். கீதை முறையாக ஆய்வு செய்ய 1 வருடம் ஆகும். ஏன்னா இதை படிக்கிறதுக்கு இப்போ அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. நம்ம பொறுமையா நிதானமா படிக்கலாம். ஆனா 18 நாள்ல நம்மளால இதை கண்டிப்பா செய்ய முடியாது.
பகவானும் கிருஷ்ணன் இடையிலான எண்ணங்கள் ஓட்டத்தில் காலமும் கவனமும் செலுத்துகிறோம். நம்ம அவங்க என்ன பேசிக்கிட்டாங்க அதை மாத்திரம் நம்ம எடுத்துக்க போறோம். குறிக்கோள் என்னன்னா, கீதையை பற்றி ஆழமான அழிவுக்கு ஒருவரை தயாரித்தல். இந்த சனாதனம்னா என்ன, கீதைன்னா என்ன, பகவான் என்ன சொன்னாங்க, கீதையில என்ன சொல்லியிருக்காங்க, இப்ப நம்ம அதை தான் படிக்க போறோம். பகவத்கீதை மனநிலை பாத்தீங்கன்னா, அர்ஜுனுடைய கலக்கம், மாயின் தோற்றம், பகவான் கிருஷ்ணரின் ஏற்பாடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அர்ஜுனன் சாதாரணப்பட்ட ஆள் இல்ல. போன பிறவியில நரநாராயணா இருந்தவங்க 2 பேருமே. யாரு? அர்ஜுனனும் பகவானும். பகவான் கிருஷ்ணரும் அர்ஜுனா வந்து நரனா இருந்தாரு, பகவான் நாராயணா இருந்தார். ஈருடல் ஒரு உயிரா இருந்தாங்க 2 பேரும். அந்த மாதிரி இப்ப சிவபெருமானுக்கிட்ட போரிட்டு அவர்கிட்ட ஒரு ஆயுதத்தை வாங்கிட்டு வந்துதான் இவ அவ்வளவு பலசாலியான ஆள். யாரு? அர்ஜுனன். திறமசாலியான ஆள், ஒரு நல்ல ஒரு புத்திமான் சொல்லலாம். அப்படிப்பட்டவரை பகவான் ஒரு மாயத்துல உண்டாக்குறாரு. மாயத்துல கட்டுண்டு வைக்கிறார். கட்டுண்டு வச்சு அவருக்கு இந்த உபதேசம் கொடுக்கிறார் பகவான். அர்ஜுனன் குழப்பம், அவரு கலக்கம் ஏற்படாவிட்டால் அவரை மீட்பதற்கு பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதை பேச வேண்டிய அவசியமே இல்லை. இப்ப அர்ஜுனன் மனநிலையில நாம எல்லாருமே இருக்கிறோம். நமக்கு ஒரு ப்ராப்ளம் வந்ததுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அப்பா கிட்ட கேட்போம், அம்மா கிட்ட கேட்போம், இல்ல நம்ம அண்ணன் கிட்ட கேட்போம், இல்ல நம்ம மாமா கிட்ட கேட்போம், இல்லைன்னா ஆசிரியர்கிட்ட கேட்போம், நமக்கு யாரு குரு இருக்கோ அவங்ககிட்ட கேட்போம் தானே. இப்ப அர்ஜுனுக்கு அந்த குழப்பத்தை உண்டாக்குறார் பகவான். உண்டாக்கி இந்த பகவத்கீதை பேச வைக்கிறார். பகவத்கீதை முதலில் கேட்பார் அர்ஜுனா என்றாலும் அது அனைவருக்கும் நலனுக்காக தான், நமக்காக தான் அது பேசப்படுறார். இந்த உபதேசம் பண்றதே அவருக்காக, நமக்காக தான். நம்ம எல்லாம் அர்ஜுனன் நினைப்போம். அர்ஜுனன்ல உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அர்ஜுனன் தீர்க்கமற்ற தன்மையை பாருங்க. பகவான் கிருஷ்ணர் இரு படைகளுக்கும் நடுவில் தேரை ஓட்டினார். 2 சேனைக்கும். இந்த செயலும் சேனை வந்தாச்சு, இவங்க செயலும் குரு வம்சத்தின் சேனை வந்தாச்சு, இவங்க பக்கமும் சேனை வந்து நிக்குது. குருஷேத்திர போரில் போராட அர்ஜுனன் சிரமப்பட்டார். அவர் பகவான் கிருஷ்ணன் சரணடைந்தார். இதன் விளைவாக இந்த பகவத்கீதை பேசப்பட்டது. நான் போரிட மாட்டேன் அப்படின்றான். யாரு? அர்ஜுனன். ஏன்னா 2 பக்கம் சேனை வந்தாச்சு. உன் பக்கமும் சேனை வந்தாச்சு, இந்த பக்கம் சேனை வந்தாச்சு. இப்ப நான் போர் பண்ண மாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? நீ ஒரு சத்திரியன் இல்லையா? சத்திரியின் கடமை நீ செய்யணும் இல்லையா? இந்த இடத்துலதான் உபதேசம் பண்ண ஆரம்பிக்கிறார் பகவான். அவர் ஏன் சொல்றார்? அதுதான் முக்கியமான பாயிண்ட். ஏன் அர்ஜுனன் சொல்றார்? நமக்கும் அப்படிதான். நாமளும் அப்படிதான். நாம ஒரு குடும்பத்துல இருக்கிறோம். அண்ணன் தப்பு பண்ணிட்டான், தம்பி தப்பு பண்ணிட்டான், அக்கா தப்பு பண்ணிட்டான், தங்கச்சி நாம என்ன பண்ணுவோம்? அவங்களை அடிப்போமா? இல்ல வீட்டை விட்டு தெத்த முடியுமா? அதே மனநிலை தான் அர்ஜுனனுக்கும். ஏன்னா போரிடுறவங்க எதிர்த்தாப்புல துரியோதனன் தம் அண்ணன். துரோணாச்சாரியா என்னோட குரு, பிதாமகர் என் தாத்தா, என் தம்பிமார்கள்லாம் இருக்காங்க, அண்ணன்மாரு, தம்பிமாரு, மாமா, சகுனி இருக்கான், சல்லியன் இருக்காரு. எல்லாருமே எனக்கு உறவு, எனக்கு சொந்தம், பந்தம், நண்பர்கள்லாம் இருக்காங்க, என் உறவினர்லாம் இருக்காங்க. இவங்களெல்லாம் நான் கொல்லணுமா அப்படின்னு பாக்குறான். இப்ப நாம என்ன பண்ணுவோம்? ஐயோ நம்ம சொந்தக்காராச்சே, நம்ம மாமா வச்சு அண்ணனாச்சு விடுவோம் இல்லையா? இதுதான் பௌதீகம். இதுதான் அர்ஜுனன் கவலைப்படுறான். அதை பத்தி தான் இங்க பேச போறார். இதுதான் நம்மளோட பௌதிகம். இப்ப நாம எல்லாம் அர்ஜுன மனநிலிருந்து குழப்பம் அடைஞ்சிருக்கார். நம்ம எல்லாமே குழப்பம். ஏன்னா எதிர்த்தாப்புல எல்லாமே நம்ம சொந்தக்காரா இருக்காங்க. நம்ம அண்ணன் தம்பி எல்லாமே நம்ம வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்ல முடியுமா? இந்த அத்தியாயம் இதை பத்தி தான் சொல்லுது. ஆனா 2வது அத்தியாயம் பாத்தீங்கன்னா, நாளைக்கு பார்க்க போற அத்தியாயம் பாத்தீங்களா, ரொம்ப அழகா பகவான் கொடுக்க போறார். நாளைக்கு தான் பேச போறார் பகவான். இன்னைக்கு அர்ஜுனோட மனநிலையை பத்தி தான் பார்க்க போறோம். நாளைக்கு கொடுக்க போறார் அர்ஜுன பகவான். நாளைக்கு கொடுக்க போற உபதேசம் தான் ஆத்ம தத்துவத்தையும் சாங்கி தத்துவத்தையும் கொடுக்க போறார். ஆத்மானா என்ன, சாங்கி தத்துவம்னா என்ன அப்படின்னு கொடுக்க போறாரு நாளைக்கு. நாளைக்கு ரொம்ப பியூட்டியா இருக்கும். மிஸ் பண்ணாம பாருங்க. ஒரு நாள் பார்த்துக்கிட்டே இருங்க. ஒரு நாள் மிஸ் பண்ணாம பாருங்க. குறைஞ்சபட்சம் 1 மணி நேரம் தான். இன்னும் ஒரு 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரானாலும் பரவாயில்ல, நின்னு பாருங்க. ஹரே கிருஷ்ணா. இப்ப கீதாந்தியம் படிப்போம். பகவத்கீதை உபதேசங்கள் முறையாக பின்பற்றும் வாழ்வின் எல்லாவித துயரங்களிலிருந்தும் ஏக்கத்தில் விடுபட முடியும். இவ்வாழ்வின் பயம் முழுவதிலும் இருந்து விடுபட்டு அவன் மறுவாழ்வில் ஆன்மீக வாழை அடைகிறான். பகவத்கீதை முழு ஆர்வத்தோடு அக்கறையுடன் ஒருவன் படித்தால் பகவான் அருளால் அவனது பூர்வ ஜென்ம பாவங்கள் செயல்படாமல் போகும். இந்த வாழ்நாள்லயே நாம எவ்வளவோ தப்பு பண்ணிருக்கோம். நமக்கு தெரிஞ்சோ தெரியாம நிறைய தப்பு பண்ணிருக்கோம். இந்த பகவத்கீதையை நாம காதால கேட்டாவே போதும், நம்ம பாவம் எல்லாம் போகும். ஏன்னா நீங்க அந்த பகவத்கீதை கேட்ட பிறகு அதான் பெரியவங்க ஒண்ணு சொல்லுவாங்க பாருங்க, எண்ணமும் செயலும் ஒன்னா இருக்கணும்னு சொல்லுவாங்க. எண்ணம் என்னது? நம்ம பகவத்கீதை கேட்க வந்திருக்கோம். ஆனா அதை நாம செயல்ல கொண்டு வரணும். அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். செயல்ல கொண்டு வந்தாதான் நாமும் பூர்ணமத்தை அடைய முடியும்.
ஹரே கிருஷ்ணா. இது வந்து நம்மளுடைய சங்கராச்சாரியார் சொல்றார், ரொம்ப அழகா சொல்றார். எல்லா உபநேசங்களும் சாரமான கீதை என்று அழைக்கப்படும் பகவத்கீதை பசுவை போன்றது. பகவத்கீதை வந்து ஒரு பசுவை போன்றது. இந்த விஞ்ஞானம், இது பகவத்கீதைன்றது ஒரு விஞ்ஞானம். அது நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த விஞ்ஞானம். அந்த விஞ்ஞானம் நாம தெரிஞ்சுக்கணும். நாம என்ன பண்றோம்? இப்ப நாம வந்து ஒரு சயின்டிஸ்டா ஒரு விஞ்ஞானம் தெரிஞ்சுக்கணும். நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு இன்ஜினியர் ஆகணும். என்ன பண்ணுவோம்? முதல்ல படிக்கணும், ஞானத்தை உருவாக்கணும். நம்ம ஞானத்தை, அறிவை உருவாக்கணும். அதான் ஞானம், அதான் ஞானமயம். அதுதான் வந்து நம்ம வந்து படிக்க போறோம். அது 13ல இருந்து 18வது அத்தியாயம் வரைக்கும் ஞான யோகத்தை பகவான் கொடுக்கிறார். முதல்ல வந்து நாம செயல், இந்த பகவத்கீதைனா என்ன அப்படின்னு பகவான் சொன்னார் இல்லைங்களா? நாம செயலை எப்படி மாத்தணும், நாம எப்படி செயலை பண்ணணும், நம்ம சனாத்துல எப்படி செயல்படணும்ன்றது 1ல இருந்து 6வது அத்தியாயம் வரைக்கும் கொடுக்குறாரு. நம்ம வாழ்க்கையில எப்படி நாம நடைமுறை இதுவரைக்கும் என்ன மாதிரி செஞ்சோம், இனி என்ன மாதிரி செய்யணும்ன்றத கொடுக்க போறார். 1வதுல இருந்து 6வது அத்தியாயம். அந்த 6வது 7வதுல இருந்து 12வது வரைக்கும் பக்தி யோகத்தை கொடுக்குறாரு பகவான். இந்த கர்ம யோகத்தோட சேர்த்து பக்தியும் கலந்து கொடுக்குறாரு. அதுல ராஜயோகத்தையும் கொடுக்குறாரு, ஞான யோகத்தையும் கொடுக்குறாரு. இந்த ஞான யோகத்தை பெற நம்ம என்ன பண்ணோம்? இத வந்து இந்த பசுன்றத பாலை வந்து நம்ம கறக்கணும். அப்ப இடையர்குல சிறுவனாக புகழ்பெற்று விளங்கும் பகவான் கிருஷ்ணர் கறக்கப்படுகிறார், படுகிறது. அர்ஜுனன் கன்று, நாம் எல்லாமே கன்று குட்டி, நாம் எல்லாமே அந்த பாலை குடிக்கிறதுக்கு நாம் ரெடியா இருக்கிறோம். அறிவு சான்றோரும் தூய பக்தரும் பகவத்கீதை என்னும் அமிர்த பாலை குடிக்க வேண்டியவர்கள். நாம எல்லாமே அந்த பாலை குடிக்கிறது ரெடியா இருக்கு. இது யார் சொல்றீங்களா? சங்கராச்சாரியர். இப்ப நாம வந்திருக்கோம், இப்பதான் உள்ள வந்திருக்கோம். அர்ஜுனுடைய விவாச யோகம், அதாவது அர்ஜுனுடைய கவலை. இது எல்லாருக்கும் உள்ள கவலை தான். என் அண்ணன் தம்பி நான் போய் அடிக்க முடியுமா? என் அக்கா தங்கச்சி அடிக்க முடியுமா? என் சொந்தக்கார போய் அடிக்க முடியுமா? முடியாது. அவங்களை கொல்ல முடியுமா? கொல்லக்கூடாது. அப்படின்ற மனநிலை நாம எல்லாருக்கும் இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாமே பௌதிகத்துல இருக்கோம். அந்த கவலையை தான் அர்ஜுனன் இன்னைக்கு இந்த அத்தியாயத்துல கவலைப்படுறான். ஆனா பகவான் அடுத்த அத்தியாயத்துல நாளைக்கு அது உபதேசம் பண்ண போறார். நாம இன்னைக்கு என்ன அர்ஜுனன் கவலைப்படுறார் அப்படின்றத பார்ப்போம். இந்த மகாபாரதத்துல இங்க யாரு என்னென்ன இந்த பகவத்கீதையில என்ன பேச வராங்க அப்படின்ற பார்ப்போமா? இப்போ ஒரே காட்சியில் வெவ்வேறு எதிர்வினைகள். மேல இருக்குது பாரு திருதராஷ்டிரர், நடுவுல இருக்கிறது துரியோதனன் இருக்கான், கீழே வந்து அர்ஜுனன் இருக்கான். திருதராஷ்டிரர்னா யாரு முதல்ல நாம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அவருடைய மனநிலை பாருங்க. அவருடைய மனநிலை எப்படி இருக்கு பாத்தீங்கன்னா, திருதராஷ்டிரோட மனநிலை சந்தேகம். அவருக்கு சந்தேகம் இருக்கு, பயம் இருக்கு, பாரபட்சம் இருக்கு. சந்தேகம் ஏன் சந்தேகம்னு பாத்தீங்கன்னா, கூட கிருஷ்ணர் இருக்கார், பகவான் கிருஷ்ணர் இருக்கார். 2வது பீமன் இருக்கான், அர்ஜுனன் இருக்கான், பஞ்சபாண்டவங்க எல்லாருமே வந்து அகிம்சையில போறவங்க. 2வது தர்ம வழியில செயல்படுறவங்க. அதர்மம்னா என்னன்னு தெரியாது, அதர்மத்துக்கே போவே மாட்டாங்க அவங்க. எல்லாமே தர்மவாதிகள் எல்லாமே அவங்க. பகவானும் கூட இருக்கிறார். அப்போ நாம பிள்ளைகள்லாம் என்ன ஆகுமோ, இறந்துருவாங்களோ, செத்து போயிடுவாங்களோ, என்ன பண்ணுவாங்களோ தெரியலையே அப்படின்ற அந்த பயம் இருக்கு அவனுக்கு, சந்தேகமும் இருக்கு. ஏன்னா சூத்திரதாரி பகவான் கிருஷ்ண சூத்திரதாரி, சூது வல்ல எல்லாம் தெரியும் அவருக்கு. அவரு பகவான்றது திருதராஷ்டிரனுக்கு தெரியுது. அந்த சந்தேகம் இருக்கு, அந்த பயமும் இருக்கு. ஒரு சந்தேகம், முக்கியமான சந்தேகம் என்ன பாத்தீங்கன்னா, நடக்கிற இடம் வந்து குருஷேத்திரம். குருஷேத்திரத்துல வார் நடக்குது. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா குரு என்ற மன்னர் இருக்காரு. அந்த காலத்து மன்னர், சத்தியுகத்தில் நடந்த மன்னர் அது. அந்த காலத்துல அவரு தவம் பண்ணு அந்த இடத்த வந்து இது புண்ணிய இடமும் ஆக்கணும்னு சொல்லிட்டு அங்க பிரம்மா கிட்ட வேண்டிக்கிட்டாரு. பிரம்மாவும் அந்த வரம் கொடுத்திருக்காரு. இங்க யாரெல்லாம் இறக்குறாங்களோ அவங்க எல்லாருமே சொர்க்கலோகம் போவாங்க. இந்த இடத்துல யாரெல்லாம் வந்து ஒரு மங்களகாரியம் நடக்குதோ அவங்க எல்லாமே மேன்மை அடைவாங்க. யார் அங்க இறந்தா கூட சரி, எல்லாமே சொர்க்கம் தான். எங்க? அந்த குருஷேத்திரத்துல. சோ அந்த மாதிரி இடத்துல அதர்மத்துக்கு அங்க இடமே கிடையாதுன்றது திருதராஷ்டிரனுக்கு தெரியும். இந்த சந்தேகம் தான். பகவான் இருக்காரு, இவங்க எல்லாமே தர்மவாதிகள், அதர்மம் செய்ய மாட்டாங்க. இடமும் அந்த மாதிரி இடம், அந்த பயம் இருக்கு, அந்த சந்தேகமும் இருக்கு திருதராஷ்டிரனுக்கு. இன்னொன்னு பாரபட்சம் வேற. யார்? திருதராஷ்டிரனுக்கு. அவன் வந்து உண்மையான ஒரு பட்டாபிஷேகம் பண்ணாத ஒரு சக்கரவர்த்தி. பட்டாபிஷேகம் பண்ணாதான் அடுத்த வாரிசுக்கு கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஆனா பட்டாபிஷேகமே பண்ணல. ஏன்னா ஒரு உடம்புல அங்க ப்ராப்ளம் இல்ல, கண்ணு தெரியாது இல்லையா, பிறவிலிருந்து கண்ணு தெரியாது இருக்காருங்களா, அவருக்கும் அந்த பட்டாபிஷேகம் பண்ணக்கூடாது. ஆனா மன்னரா இருக்கலாம், அடுத்த தலைமுறை வர வரைக்கும் மன்னரா இருக்கலாம். அப்படிதான் வந்து பிதாமகன் அவர் கொடுத்திருக்காரு.
சோ அப்படிப்பட்ட இருக்கும்போது தன்னுடைய பிள்ளைகளை தான் வரணும்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு இது. அது பாண்டு வந்து நாட்டை விட்டு வெளியே போகும்போது, காட்டுக்கு போகும்போது என் பிள்ளைகளை பார்த்துக்கணும் ஒப்படைச்சு தான் போறாரு. மனைவியை கூட ஒப்படைச்சிட்டு போறாரு. ஆனா இவர் பண்ணது என்னமோ பாரபட்சம். தன்னுடைய பிள்ளைகள் தான் அரசாட்சிக்கு வரணும்ன்றது அந்த பாரம். இது பௌதீகம். இது எல்லாருக்கும் உள்ள செயல்பாடு பௌதீகம். அவருடைய நிலைமை. இரண்டாவது துரியோதனன். துரியோதன மனநிலை பார்த்தீங்கன்னா, ஒரு பட்டாபிஷேகம் பண்ணாத ஒரு சக்கரவர்த்திக்கு மகனாக பிறந்திருக்கும். அவன் சகுனியோட வார்த்தைகள் கேட்டு கேட்டு அவர் என்ன ஆச்சுன்னா, அவர் தவறான வழி எந்த செயல் எடுத்தாலுமே தவறான செயல் தான் செஞ்சு அவர் மனநிலை மட்டும் இல்லாம எல்லாரையுமே தப்பு தப்பாவே இது பண்ணிக்கிட்டே இருக்காரு. அவருடைய மனநிலை பாருங்க, துரியோதன மனநிலை. தனது படையை பற்றி பெருமையாக பேசிக் கொள்ளுதல். தன்னுடைய படையை பத்தி அவரே பெருமையா பேசிப்பார். தற்பெருமை. நேர்மையானவர்கள் சந்தேகப்படுதல். பிதாமகர் யார்? எவ்வளவு பெரிய பிதாமகர். துரோணாச்சாரியர் எப்படிப்பட்டவர்? அவரையும் சந்தேகப்படுறான். அந்த மாதிரி சந்தேகப்படுறான். பாண்டவர்களை ஒழிச்சு காட்டணும் அவனோட மனநிலை. 6 விதமான கர்மகாரி, அதாவது நிறைய பாவகாரியங்கள் பண்ணியிருக்கான். 6 விதமான கர்ம அதெல்லாம் படி. சோ அவருடைய மனநிலை அப்படி இருக்கு. ஆனா அர்ஜுனன் பாருங்க, ஒரு புத்திமான், ஒரு ஞானி, நிறைய சொல்லிட்டே போலாம் அர்ஜுனனை பத்தி. அவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சவரு. ஆனா இங்க என்ன நினைக்கிறாரு பாத்தீங்கன்னா, வார்ல வந்துட்டு எழுத்தாப்புல இருக்கவங்க எல்லாமே வந்து என் சொந்தக்காரா இருக்காங்க, என் நண்பரா இருக்காங்க, என் அண்ணன் இருக்கான், என் தம்பி இருக்கான், என் மாமா இருக்கான், சல்லி என் மாமா இருக்கான், சகுனி மாமா இருக்கான், என் குரு துரோணாச்சாரியா இருக்காரு, என் தாத்தா பிதாமகன் இருக்காரு. இவங்க எல்லாமே இருக்காங்களே, இவங்களாம் எப்படி எதிர்த்து நான் சண்டை போட முடியும்? சண்டை போட்டு அவங்க இறந்துட்டாங்கன்னா என் படையிலையும் என் சகோதரர் இருக்காங்க, என் மாமா இருக்கான், என் மாமனார் இருக்கான், சங்கதி எல்லாம் இருக்கு, என் நண்பர்கள் இருக்காங்க. இவங்க எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு எல்லாம் அழிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் ராஜ்யம் கிடைச்சு நான் என்ன பண்ண போறேன் அப்படின்ற கவலை அடைறேன். இதனால எனக்கு பாவ செயல் தானே வரும். என் குடும்பத்தை அழிச்சு நான் அந்த பாவ செயலை ஏத்துக்கினா அப்புறமா அரசாட்சி ஆள முடியுமா அப்படின்றான். ஒரு குடும்பம் ஒரு என்னுடைய சேனையில உள்ள ஒரு படையில உள்ள வீரன் வந்து இறந்துட்டான்னா அந்த குடும்பம் என்ன ஆகும்? அந்த குடும்பத்தை யார் காப்பாத்துறது? இந்த மாதிரி ஆகுது அப்படின்னு கவலைப்படுறான். அதே மாதிரி எதிர்நாட்டு படையில உள்ள இப்ப துரியோதன சைடுல உள்ள படையில யாராவது ஒரு வீரன் இறந்துட்டா கூட அந்த வீரனோட குடும்பத்தை யார் காப்பாத்துறது அப்படின்னு கவலைப்படுறான். 2 பக்கமும் கவலைப்படுறான் அவன். இது அர்ஜுனோட மனநிலை. இவங்க 3 பேருமே 3 விதமா இருக்காங்க பாருங்க. இது எல்லாமே பௌதிகம் தான். சரி, இப்ப நாம வந்துட்டோம். ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல அர்ஜுனன் திருதராஷ்டிரர் வந்து பேச போறார். இதுதான் இவர்தான் வந்து சூத்திரதாரியே. இந்த இந்த மகாபாரதத்தோட சூத்திரதாரியே இவர்தான். இவர்தான் வில்லன். இவர்தான் முதல்ல வியாசர் ஒரு கொடுத்திருக்கார். இவர் என்ன சொல்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. யாரா படிக்கிறீங்களா? யாராவது ஸ்லோகம் படிக்க முடியுமா? हरे कृष्ण प्रभु क्षेत्रे धृतराष्ट्र उवाच धर्मक्षेत्रे कुरुक्षेत्रे समवेदायुयुत्सवः मामहा पाण्डवाश्रैव किमकुर्वद संजय. हरे कृष्णा प्रभु जी. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा. हरे कृष्णा. ரொம்ப அழகா படிச்சீங்க மாதாஜி. அழகா இருக்கு. ஹரே கிருஷ்ணா. இப்ப என்ன சொல்றாரு பாருங்க திருதராஷ்டிரர் கூறினார், புண்ணிய யாத்திரை தலமான குருஷேத்திரத்தில் போர் புரிய விருப்பம் கொண்டு ஒன்று கூடிய பிறகு என் மகன்களும் பாண்டுவின் புதர்களும் என்ன செய்தார் சஞ்சயனே அப்படின்றார். இப்ப சஞ்சயனை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? திருதராஷ்டிர பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சஞ்சயன் வேற யாரும் இல்ல, வியாத வியாசரோட சிஷியன் தான் அவரு. வியாத வியாசர் வந்து நம்ம அவரை பத்தி பின்னாடி படிக்கலாம். வியாத வியாசரோட சிஷியன் இவரு. இந்த இவங்களோட சேனையிலையும் இவங்களுடைய படையிலையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேரோட்டியாகவும் இருக்கார். திருதராஷ்டிரருக்கு ஒரு செக்ரட்டரி மாதிரி, அதாவது கூட மாட இருந்து எல்லாத்தையும் பாத்துக்கிறவர். ஏன் வந்து இவரை வந்து திருதராஷ்டிரர் வந்து ஏன் சஞ்சய் கிட்ட கேட்கிறாரு பாத்தீங்கன்னா, திருதராஷ்டிரருக்கு வந்து கண்ணு தெரியாது. வியாத வியாசர் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, இந்த வார்ல நடக்கிற விஷயங்கள் உனக்கு கண்ணு தெரியாது இல்லையா? நீ அதனால
உனக்கு அந்த பவர் தரேன், சக்தி கொடுக்குறேன். அங்க வாரில் நடக்கிறத உனக்கு கண்ணு தெரியுற மாதிரி பண்றேன், கொடுக்குறேன், அந்த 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 புத்தி அந்த ஞானத்தை கொடுக்குறேன்றார். ஆனா அவர் ஏத்துக்க மாட்டார். எனக்கு வேண்டாம், என்னுடைய காரதேசி கொடு அப்படின்றார். சரி ஓகே அப்படின்னு ஒண்ணு. அப்ப சஞ்சயனை தேர்ந்தெடுக்கிறாங்க. சஞ்சயனுக்கு அந்த பவர் கொடுக்குறாரு. இப்ப நம்ம உட்காந்து வீட்டுல உட்காந்து டிவி பாக்குறோம் இல்லையா, எங்கேயோ ஒருத்தர் கிரிக்கெட், எங்கேயோ ஒருத்தர் ஃபுட்பால், ஏதோ ஒரு நடக்குது, அங்க லைவ்ல பாக்குறோம் இல்லையா, அந்த மாதிரி லைவ்ல அந்த காலத்திலேயே 5000 வருஷத்துக்கு முன்னாடியே நாம இந்த டெக்னாலஜி அப்பயே வந்துடுச்சு. பாக்குறாரு. அங்க வாரில் நடக்கிற விஷயங்கள் அது அப்படியே சஞ்சயன் அங்க திருதராஷ்டிரருக்கு சொல்லணும். அதுதான் இப்ப சஞ்சயன் கிட்ட திருதராஷ்டிரர் கேட்கிறார், அங்க நடக்கிற விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்கிறார். புண்ணிய யாத்திரை தலமான புண்ணிய யாத்திரை, அது ஒரு முக்கியமான இடம், அது குருஷேத்திரம் புண்ணிய ஸ்தலம். அவரே சொல்றார், திருவாயால சொல்றார். தலமான குருஷேத்திரில் போர் புரிய விருப்பம் கொண்டு ஒன்று கூடிய பிறகு என் மகன்களும் என் மகன்களும். அங்க என் மகன் சொல்ல போய் என்ன நினைச்சு என்னன்னு பாருங்க. அப்ப நான் என்ற அகந்தை வந்துச்சு அவருக்கு அங்க. இதெல்லாம் பௌதிகம், நமக்கும் அப்படிதான் வரும், எல்லாருக்கும் அப்படிதான் வரும். அப்ப நான் என்ற அகந்தையோட சொல்றார், என் மகன்களும் பாண்டவின் பிறகு என்ன செய்தார் சஞ்சயனே அப்படின்னு கேட்கிறார். இப்ப தர்மசேத்திரன்றது ஒரு புனிதமான இடம், ஒரு அழகா பால் பொங்கி அப்படியே வருது. மகாமக பாண்டவ சொன்னா அது அப்படி அது ஒரு, அதாவது என் மகன்களும் சொல்றாரு இல்லைங்களா தமிழ்ல, என் மகன்களும் அப்படின்னும் போது பால் திரிஞ்சு போச்சு, கெட்டு போச்சு, மனம் கெட்டு போச்சு. அது ஹிமகூப்தா. ஹிமகூர்வதான ஒரு ஸ்வீட்டான ஒரு பலகாரம் செய்யற இடத்துல அந்த மாதிரி அதாவது மகாமக பாண்டவாஸ் அப்படின்னு சொல்றாரு. என் மகனும் பாண்டவ மகன்களும் என்ன செய்தார் சஞ்சயனே அப்படின்னு கேட்டார். அப்ப அவர் மனநிலை எப்படி இருக்கு பாருங்க. அவருடைய மனநிலை நான் என்ற அகந்தியோடு இருக்கிறார். அப்ப பகவத்கீதை உரைக்கப்பட்ட நிலையை பாத்தீங்கன்னா துரியோதனையும் திருதராஷ்டிரோட மனநிலை இப்ப நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லைங்களா. இப்ப நம்ம அவருடைய மனநிலையை பார்க்கிறோம். சந்தேகம், அந்த பயம் இருக்கு, இந்த பாரபட்சம் இருக்கு. யாரு? திருதராஷ்டிரருக்கு. இப்போ சந்தேகம் பாத்தீங்கன்னா, சந்தேகம்னா குருஷேத்திரம் புனிதமான வழிபாடு தலம். அது ரெண்டாவது தர்மம், நாட்டின் சட்டம். அது தர்மத்தின் நாட்டின் சட்டம். அதை மீறுறாங்க யாரு? இவங்க சைட்ல, துரியோதன் சைட்ல. அப்ப நாம தர்மத்தை கடைபிடிப்பதால் தர்மம் உங்களை பாதுகாக்கும். இப்ப நாம எல்லாம் தர்மவாதியா நாம இருந்தோம்னா நம்ம தர்மத்தை நம்ம காக்கும். நம்ம பாவ வழிகளை நம்ம செய்ய போதும் பாத்தீங்கன்னா அப்ப நம்மள பாவமா தான் அடையும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். ஒரு சின்ன விதை வைக்கிறோம், அந்த விதை என்ன பண்ணுது, ஒரு சின்ன செடியா வருது, அதுக்கப்புறம் ஒரு மரமா வருது, அந்த மரத்துக்கு மேல பூ காய்க்குது, அப்புறம் காய் காய்க்குது, அப்புறம் கனியா வருது. ஒரு சின்ன விதை வச்சது அப்புறம் ஆயிரக்கணக்கான உங்களுக்கு கனியா கிடைக்குது. நீங்க பாவகரமான ஒரு விதையை வச்சீங்கன்னா 1000 பாவம் நம்ம சேரும். அதே புண்ணிய காரியமா ஒரு விதை வச்சுன்னு வச்சுங்களேன், ஏகப்பட்ட புண்ணியம் நமக்கு கிடைக்கும். அப்ப நாம செய்யற செயல் சின்ன செயலா இருந்தாலும் சரி, பாவமே செய்யக்கூடாது. தர்மம் என்ன சொல்லுதோ அதுதான் நாம செய்யணும். நம்மள சனாதனம் என்ன சொல்லுதோ அதுதான் நம்ம செய்யணும். வேத சட்டங்கள்ல பகவான் என்ன கொடுத்திருக்கார் அதுதான் நாம செய்யணும். பயம் யாருக்கு? அவருக்கு பயம். திருதராஷ்டிரருக்கு என்ன மாதிரி பயம்? நமது பற்றுதல்தான் அதிகம் அதர்மமாக நடப்பது நமக்கு அவருக்கு தெரிஞ்சிருக்குது. எப்படி தெரியுதுன்னா, அவர் நம்ம பசங்கள் எல்லாமே அதர்மவாதிகள் தெரியுது அவருக்கு. அந்த பயம் இருக்கு அவருக்கு. இன்னொன்னு சொல்லட்டுங்களா? இதுல சாராம்சம் எதுக்காக பயம் வருது அர்ஜுனன் திருதராஷ்டிரருக்கு? என்னுடைய பிள்ளைகள் அப்படின்னு என்னுடையன்னு சொல்லும் போதே அப்ப என்ன ஆகுது பாத்தீங்கன்னா, மத்தவங்க எல்லாம் வேற ஆளுன்னு நினைக்கிறார். இது சனாதனத்து கிடையாது, இது சனாதனமே கிடையாது. என்னுடைய பிள்ளைகளும் அவங்க பிள்ளைகளும் எந்த ஒரு பிள்ளைகளாலும் சரி ஒரே மாதிரி பார்க்கதான் சனாதனம். அப்போ என்னுடைய பிள்ளைகள் சொல்லும் போது பண்ண பற்றாயிடுச்சு. அப்போ மோகம், அது மோகத்துல போகுது. அப்பதான் என்ன கீதை என்ன சொல்லுது பாத்தீங்கன்னா, பகவத்கீதை என்ன சொல்லுது, பாகவதம் என்ன சொல்லுது, வேதம் என்ன சொல்லுது, 4 வேதத்துல என்ன சொல்லுது பாத்தீங்கன்னா, ஒரு உயிர் மேலேயோ ஒரு பொருள் மேலேயோ பற்று இருந்தாலே நாம கண்டிப்பாக வீழ்ச்சி அடைவோம். இப்போ ஒரு பொருள் வாங்கறதுக்கு நம்ம கடைக்கு போறோம், அந்த பொருள் கிடைக்கலன்னா என்ன பண்ணுவீங்க?
ஆஹா, இந்த பொருள் கிடைக்கலையே, நாம் எவ்வளவு மெனக்கொண்டு வந்தோம், அந்த பொருள் கிடைக்காத போச்சு. இதுக்கு எதாவது என்ன செய்யலாம்? இன்னொரு கடையை பார்ப்போம், அந்த கடை கிடைக்கல, இன்னொரு கடைக்கு போவோம், அந்த கடையில. அப்ப என்ன ஆகும்? உங்களுக்கு உங்களை அறியாமவே அந்த கோபம் வர ஆரம்பிச்சிடும். அதுதான் மோகம். ஒரு கடையை விட்டு இன்னொரு கடைக்கு போனா மோகம். ஒரு செல்போன் வாங்குறோம், இந்த செல்போன் நல்லா இல்லையா, இன்னொரு கடைக்கு போறோம். இது ஒரு மோகம். இந்த மோகம் என்ன ஆகும்னா அப்படியே காமமா மாறும். எப்படியாவது அடைஞ்சு ஆகணுன்றது காமம் உருவாகும். இது இயல்பு, மனித இயல்பு, எல்லாருக்கும் இயல்பு. ஒரு பற்று வரும்போது அப்ப அந்த பொருளை அடைஞ்ச பிறகு என்ன ஆகும் பாரு, இப்ப அடைய முடியல நம்மளால, காமம் அப்படியே மேல மேல போகும்போது நம்மள அறியாமே அந்த கோபம் வர ஆரம்பிச்சு. அந்த கோபம் வந்த பிறகு நம்ம என்ன பண்ணுவோம்? நம்மள அறியாமவே வளர ஆரம்பிச்சிருவோம். யார கண்டாலும் ஒரு எரிச்சலா இருக்கும், யார பார்த்தாலும் ஒரு சஞ்சலமா பார்த்துட்டு இருப்போம். நம்மள அறியாம நமக்கு ஆட்டோமேட்டிக்கா பிரஷர் உருவாகும், எல்லாமே உருவாகும். அப்ப எங்க இருந்து ஆரம்பிக்குது? தான் என்ற அகந்தி, தன்னுடைய மகன் என்ற அகந்தி, தன்னுடைய குடும்பம் என்ற அகந்தி, தன்னுடைய வீடு என்ற அகந்தி, இது என்னுடைய கை, இது என்னுடைய கால், என்னுடைய உடல் அப்படின்னு நினைக்கிறான் பாருங்க. அப்பதான் அந்த அகந்தை வரும், அந்த மாயை வரும். இது என்னுடைய உடலே இல்லடா, நான் வெறும் ஆத்மா தான் நினைக்கிறான் பாருங்க. அவன் தான் சச்சித் ஆனந்தம், அவன் தான் பகவான் கிட்ட சேர முடியும். இது என்னுடைய உடல் நினைக்கிறான் பாருங்க, அப்பதான் அவன் வந்து பிரச்சனை. இது ஆத்ம தத்துவம், இதை நாளைக்கு படிப்போம். இதுதான் என்ன சொல்றதுன்னா, இந்த பயம் வர காரணமே ஒரு பொருள் மேலேயோ ஒரு உயிர் மேலேயோ பற்றுதல் உருவாகும் போது அந்த பயம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். என் மகன் வந்து படிக்க ஆரம்பிச்சிருக்கான், படிக்க போறான், காலேஜ் போறான், நல்லா சிறப்பா பண்ண போறான் அப்படின்னு போது அந்த குழந்தை மேல நம்ம அதிகமா பற்று வைப்போம். சில டைம் ஏதோ பிரச்சனை பண்ணான்னு வச்சுக்கலாம், ஒரு வாட்டி தப்பு பண்ணுவான், சரி அனுசரிச்சு விட்டுருவோம். 2வது வாட்டி தப்பு பண்ணுவான், நம்ம பிள்ளையாச்சுன்னு விட்டுருவோம். 3வது வாட்டி தட்டி கொடுப்போம், டே அந்த எல்லாம் பண்ணாரான்னு. 4வது வாட்டி அடிப்போம். 5வது வாட்டி என்ன பண்ணுவோம், டே பண்ணக்கூடாது நைனா அப்படின்னு நினைவு விட்டுருவோம். இது நம்ம அப்படியே சொல்லிட்டே வருவோம், அவ்வளவுதான். நம்முடைய பிள்ளையாச்சுன்னு பிள்ளையாச்சணும். இதுதான் பற்று, இதுதான் மோகம், இதுதான் காமம், இதுதான் கோபம், அப்படியே வந்து வீழ்ச்சி அடையும். ஆனா அதுக்காக பிள்ளையை நாம வந்து தவறாக வழிக்க கூடாது, தவறாக நம்ம வழி நடத்தக்கூடாது. வேதங்கள் என்ன சொல்லுதோ அதுதான். அவன் நம்ம பிள்ளை தான். ஏன்னா அவனுடைய இதயத்திலே பரமாத்மா குடிகொண்டு இருக்கிறார். அவனுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்கு, அவனும் ஒரு அப்போ அளவுக்கு அதிகமான பற்றுதல் கவலை ஏற்படுத்தும். அளவுக்கு அதிகமாக நம்ம பற்றுதல் வைக்கும் போது அப்ப கவலை கண்டிப்பா அடையும். பாரபட்சம், 3வது பாரபட்சம். பாரபட்சம், இந்த பயம், இது கண்டிப்பாக கொஸ்டினா கேட்கப்படுவாங்க. நீங்க அதை ஞாபகம் வச்சுட்டு அதை இது பண்ணீங்க. சந்தேகம், இந்த 3மே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் எடுத்துங்க. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் படிக்க முடியுமா? 3வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. புஷ்யதாம் பாண்டு புத்திரானாம் ஆச்சாரிய மகதீம் சமம் இஷ்டாம் திருபுத புத்திரேன தவ சிஷ்யேன தீமதா. என் ஆசிரியரே, இதோ பாண்டியன் மகன்கள் பெரிய படையை உங்கள் புத்திசாலித்தனமான சீடரான துருபதாவின் மகனால் திறமையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. என் ஆசிரியரே, இதோ பாண்டுவின் மகன்களின் பெரிய படையை உங்கள் புத்திசாலியான சீடரான துருபதனின் மகனால் திறமையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இப்போ அர்ஜுனோட மனநிலை பாருங்க. அதாவது எழுத்தாப்புல நிக்கிறவன் யாரு? பாண்டவ சைடுல நிக்கிறாங்க. பாண்டவ சைடுல ஒரு படை சேனாதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா துரோணாச்சாரியரோட நண்பர் இருக்கார், துருபதன். துருபதனோட பையன் வந்து திருஷ்டதூமன் இருக்கான். அவன் தான் அந்த படைக்கு சேனாதிபதியா இருக்கான். திருஷ்டதூமன் யாருன்னா துரோணாச்சாரிய கொல்றதுக்கே வந்த வேள்வியிலிருந்து வந்தவன். ஏன்னா திரௌபதியும் திருஷ்டதூமனும் 2 பேருமே வேள்வியிலிருந்து வந்தவங்க, அக்னியிலிருந்து வந்தவங்க. ஆனா வந்தது இல்லாம துருபதன் என்ன பண்றான், துரோணாச்சாரிய கிட்ட அமிச்சு அந்த கலையை அவனுடைய ஞானத்தை பெறுகிறான். இவன் நல்லா தெரியும் துரோணாச்சாரியருக்கு, துஷ்டதூமன் தான் என்னை கொல்ல போறான், அதுக்காக தான் அவதாரம் கொடுத்து வந்திருக்கான்றது
துரோணாச்சாரியர் தெரியும். அப்படிப்பட்டவனுக்கு அவனுக்கு எல்லா ஞானத்தையும் கொடுக்குறாரு. ஏன்னா ஒரு ஆசிரியர் இல்லையா, ஒரு குரு இல்லையா, அந்த குரு ஸ்தானத்துல இருக்கும்போது தன்னை கேட்டு வரவங்களுக்கு அந்த உபதேசம் கொடுக்கணும் இல்லையா, அவரு அதை கொடுக்குறாரு. ஆனா இங்க வந்து துரியோதனன் என்ன சொல்றான்னா, உன்னை கொல்லக்கூடியவன் உனக்கு எதிர்காகவே ஒன்னு சேனை நிக்கிறான், உன்னுடைய சிசியன் அவன். அதுவே ஆத்ம சிசியன் ஒருத்தர் இருக்கான் அர்ஜுனன், அவனும் எழுத்தாப்புல நின்னுக்கிறான். அதனால நீ போரிடாம ஏதாவது தப்பு பண்ணிடாதீங்க அப்படின்னு மறைமுகமாக சாடுறான், ராஜதந்திரம் மூலியமா சொல்றான். பாண்டுவின் மகன்களும் பெரிய படையை உங்கள் புத்திசாலி சீடரான குரு துருபதின் மகனின் திறமையை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு ராஜதந்திரம் மூலியமா சொல்றான். அதே மாதிரி தற்பெருமையாவும் பேசுறான், நேர்மையானவர் சந்தேகப்படுறான். அப்ப தற்பெருமை பாதுகாப்பின் அறிகுறி. அது இவ்வளவு பெரிய படையை நான் வச்சிருக்கேன், எவ்வளவு பெரிய படையை வச்சிருக்கேன் நான் அப்படின்னு நினைக்கிறான், தற்பெருமையா நினைக்கிறான். என் கூட பிதாமகன் இருக்காரு, துரோணாச்சாரியா இருக்காரு, கிருபாச்சாரியா இருக்காரு, சல்லியன் இருக்கான், சகுனி இருக்கான், இவ்வளவு பேர்லாம் இருக்காங்க எனக்கு, அப்படி கர்ணன் இருக்கான், இவ்வளவு பேர் இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு தற்பெருமையா நினைச்சுட்டு இருக்கான். அப்ப தற்பெருமை பாதுகாப்பின் அறிகுறி. அது நாம கூட சரி ஒண்ணுமே இல்லாத நம்ம இருக்கிற மாதிரி பில்டப் பண்ணிட்டு வச்சுக்கலாம், நமக்கு பின்னாடி நாமளே குழி தோண்டிக்கிறோம். சந்தேகப்படுதல் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சந்தேகப்படவே கூடாது. சந்தேகப்பட்டோம்னா நம் வாழ்வில் நாம சிலர் இழக்கிறோம். உண்மைதானே? இப்ப நம்ம பையன் ஒழுங்கா காலேஜ் போயிட்டு இருக்கான், ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கான், ஏதோ ஒரு போயிருக்கான், நாம சந்தேகமா பார்க்க ஆரம்பிச்சோன்னு நம்ம அப்பா என்னடா நம்ம அப்பா இப்படி சந்தேகப்படுறாரு, இது சரியா இருக்கா அப்படின்னு ஒரு சின்ன ஒரு ஏற்கம் மனநிலை மாற்றம் இருக்கு. நம் வாழ்வில் நாம சிலரை இழக்கிறோம். இதனால அன்புக்குரியவரை நாம புண்படுத்துறோம். மனைவியோ கணவனையோ நாம வித மாதிரி சந்தேகமான பார்வையில பார்க்கும்போது நாம் அன்புக்குரியவர்கள் நம்ம புண்படுத்துறோம். சந்தேகம் இருக்கவே கூடாது, நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கை இருந்தாதான் நாம வாழ்க்கையை, நம்பிக்கை இல்லைன்னா வாழ்க்கையே கிடையாது. அப்போ சந்தேகப்படுறான், அதை பத்தி இங்க அழகா சொல்லியிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. 19வது ஸ்லோகம் படிங்க மாதாஜி பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தாத்ராஷ்டிராணாம் இருதயானி வியாதார நவர்ஷ பிரதிவீம் சைவது முலோ அப்பியனு நாதயன். பல்வேறு சங்கோலிகள் முழக்கம் பேர் ஒலியாக எழுந்து பூமியும் வானமும் நடுங்குமாறு எதிரொலிக்க திருதராஷ்டிரரின் மகனுடைய இதயங்கள் சிதறி போயின. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பல்வேறு சங்க ஒளிகள் முழக்கம் பேர் ஒலியாக எழுந்து பூமியும் வானம் நடுங்க மாறி எதிரொலிக்க திருதராஷ்டிரரின் மகன்களுடைய இதயங்கள் சிதறி போயின. ரொம்ப அழகா 19வது ஸ்லோகம் சொல்றாங்க. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அங்க வந்து சந்தேகப்படுறான் யாரு, துரியோதனன். துரோணாச்சாரிய சந்தேகப்படுறான், எல்லாரையும் சந்தேகப்பட்டு பேசின உடனே இவரு பார்த்தாரு, பீஷ்மர் பார்த்தாரு, இதுக்கு மேல இவன் விட்டுட்டா பேசிக்கிட்டே இருப்பான்டான்னு சொல்லிட்டு உடனே சங்க எடுத்து ஊதிட்டாரு. யாரு ஃபர்ஸ்ட் ஊதந்து? பீஷ்மர் தான் ஊதினார். பீஷ்மர் ஊதின உடனே அவங்க எல்லாரும் ஊத ஆரம்பிச்சுட்டாங்க, அவங்க சைட்ல, துரியோதன சைட்ல. உடனே எதுக்காக? அவனை வந்து சந்தோஷப்படுத்தணும், நான் போருக்கு ரெடி ஆயிட்டேன் அப்படின்னு துரோணாச்சாரியரும் பிதாமகனும் சொல்றதுக்கு தான் அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் எடுத்து ஊதிட்டாரு. அவர் இவங்க சும்மா இருப்பாங்கல்ல, பாண்டு சைட்ல பகவான் இருக்காரு, அவரு சும்மா இருப்பாரா? உடனே இவங்க சைட்ல ஊத ஆரம்பிச்சுட்டாங்க. இவங்க சங்கோலி பார்த்து ஊத ஆரம்பிச்ச உடனே அகண்டமே அப்படியே ஆட ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா அப்படிப்பட்ட நாதம் இல்லையா, பகவானுடைய நாதம் எப்படிப்பட்ட நாதம் அது. அதுவும் பீமனோட நாதம் பாருங்க எப்படிப்பட்ட சங்குநாதம், அர்ஜுனோட சங்குநாதம் எப்படிப்பட்ட நாதம் பாருங்க. அப்படியே எல்லாம் திருதராஷ்டிர மகன்கள் எல்லாம் இதயங்கள்லாம் செதறி போயின. வெற்றிக்கான அறிகுறிகள் எப்படி தெரியுமா சங்க நாதம் மூலியமா தெரியுது? நிறைய சொல்லலாம், 27 30 மேல சொல்லலாம். வெற்றிக்கான அறிகுறி பாண்டவன் செயல் ஆரம்பத்தில் தெரிஞ்சிருச்சு. தெய்வீகமான சங்குகள் அவங்க 6 பேருமே, 5 பாண்டவர்களும் சரி பகவானும் சரி, சங்கு 6 சங்குமே தெய்வீகமான சங்குகள். பகவான் கிருஷ்ணர் இருப்பது வெற்றி உறுதிப்படுத்துகிறது. 18 அத்தியாயத்துல கடைசியா அர்ஜுனன் யாரு இவரு சொல்றார், சஞ்சயன் சொல்றான், பகவானும் அர்ஜுனும் எங்கெல்லாம் இருக்கிறார்கள், வில்லாளியான அர்ஜுனன் பகவானும் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் வெற்றி கிட்டும் அப்படின்னு சொல்றது சஞ்சயன் சொல்றான் கடைசி ஸ்லோகத்துல. அப்படிப்பட்ட இடத்துல பகவான் இருக்கார் இந்த இடத்துல, அப்போ அது வெற்றிக்கான அறிகுறி தானே. பகவான் மாத்திரமா இருக்கார், பகவானோட இதயத்துல பரமாத்மா ரூபத்துல இதயத்துல நம்ம கனகவலி தாயா இருக்காங்க, லக்ஷ்மி தாயா இருக்காங்க. லக்ஷ்மி இருக்கிற இடம் எல்லாமே ஜெயம்தான் இல்லைங்களா? லக்ஷ்மி எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் வெற்றி தான். சோ அப்படிப்பட்ட மனநிலை அந்த இடத்துல அவர் இருக்கார். 2வது அர்ஜுனோட கொடியில அனுமான் இருக்கார். அர்ஜுனோட கொடியில அனுமான் வேற உட்கார்ந்து இருக்கார். அப்ப எவ்வளவு பலம் பாருங்க.
அது மாத்திரம் இல்லையே, அர்ஜுனனுக்கு கொடுக்கப்பட்ட தேர் பாருங்க, அக்னி பகவானால கொடுக்கப்பட்ட தேர். அது ஒரு விசேஷமான இடம் பாருங்க. இதெல்லாம் தகுதி, வெற்றிக்கான தகுதிகள். இப்ப பகவானுடைய சங்குநாதங்கள் பாருங்க, பாஞ்சினேயன் சொல்லப்படுறாங்க. ரொம்ப அழகான சங்கு அது. அர்ஜுனன் வேத தந்தம் சொல்லப்படுவாங்க. யுதிஷ்டிர மகாராஜா ஆனந்த விஜயம் அவருடைய சங்குநாதம். பீமன் வந்து பவுண்டரகம். நகுலன் வந்து சுகேசம் சொல்லுவாங்க, சுகாசம் சொல்லுவாங்க. அதே மாதிரி சகாதேவனுக்கு பாத்தீங்கன்னா மணிபுஷ்பம். சோ இந்த மாதிரி சங்குநாதம் வந்து இதெல்லாம் ஒரு தெய்வீகமான சங்குநாதங்கள். இப்ப இதை பத்தி படிச்சுட்டோம். தர்மக்ஷேத்திரன்றது நம்ம குருஷேத்திரம், வார் நடக்கிற இடம். அது எப்பவுமே வந்து அதர்மத்துக்கு அங்க இடமே கிடையாது, தர்மம் மட்டும்தான் கேட்கும். அப்போ இங்க தர்மத்தை யாரு? இவங்கதான் தர்மவாதிகள் இல்லைங்களா? தெய்வீகமான தேர் என்னன்னா அக்னி பகவான் கொடுக்கப்பட்ட தேர். சங்குநாதங்கள் 6 பேரோட சங்குநாதங்கள் ரொம்ப தெய்வீகமான சங்குநாதங்கள். காண்டீபம், அதாவது காண்டீபம் யாருக்குன்னா இவர் நம்மளுடைய அர்ஜுனன். அர்ஜுனன் அந்த பாஸ்பராசத்தை யாரு வாங்கி வந்திருக்கா? சிவபெருமானிட்ட இருந்து சண்டை போட்டு வாங்கி வந்திருக்காரு. அது ஒரு லீலை. பாக்கியலட்சுமி இருக்கா, மகாலட்சுமி இருக்காங்க. பகவான் எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கெல்லாம் பாக்கியலட்சுமி இருப்பாங்க. அது லட்சுமி கடாட்சமான இடம் இல்லையா? வெற்றிக்கான அறிகுறி. ரிஷிகேசா பகவான் இருக்கார். பகவான் யாரு? எல்லா ஜீவராசிகளுக்கும் ஆதி அந்தம், தாத்தனுக்கு தாத்தா பகவான் ரிஷிகேசா. சோ அந்த மாதிரி இருக்கும் போது இது வெற்றிக்கான அறிகுறி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இப்ப நாம முக்கியமான இடத்துல வந்திருக்கோம். அர்ஜுனோட மனநிலை பார்க்கிறோம். இரக்கம், இன்பமை, பாவ செயல், குடும்ப பாரம்பரியம், இருமணம். இப்போ இரக்கத்துல வந்து 28ஆம் ஸ்லோகத்துல பார்க்க போறோம். இன்பமை 31ஆம் ஸ்லோகத்துல பார்க்க போறோம். பாவ செயல் வந்து 36ஆம் ஸ்லோகத்துல பார்க்க போறோம். 45ல குடும்ப பாரம்பரியம், 46ல இருமணம். மொத்தமா ஹரே கிருஷ்ணா. இரக்கத்தை பத்தி பார்ப்போம். 28ஆம் ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது படிக்க முடியுமா? हरे कृष्ण प्रभुजी। हरे कृष्ण माताजी। अर्जुन उवाच दृष्टभीमं स्वजनं कृष्ण युयुत्सं समुपस्थितं सुदन्ति मम गात्राणि मुखं चम्परुशुष्यति। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, போரிடும் உணர்வோடு என் முன் கூடி உள்ள என நண்பர்களும் உறவினர்களும் கண்டு என் உடல் அங்கங்கள்லாம் நடுங்கி வாய் உலகத்தை உணர்கிறேன்றான். அர்ஜுனன் பயப்படுறான். ஏன்னா எழுத்தாப்புல இருக்க எல்லாமே சொந்தக்காரங்க, நண்பர்கள்லாம் இருக்காங்களே, நான் எப்படி அவங்கள போய் போர்கொள்ள முடியும்? இரக்கம் படுறான். என் செயல்லையும் சேனையிலையும் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, அவங்க செயல்லையும் இருக்காங்க. எல்லாமே நண்பர்கள், சொந்தக்காரங்க எல்லாமே இருக்கிறாங்களா, எப்படி நான் வார் பண்ண முடியும்? இதனால எவ்வளவு உயிர்கள் இறக்க, அதை போய் ரொம்ப ஃபீல் பண்ண. இதெல்லாம் பௌதீகம், இதெல்லாம் ஒரு மாய. எவ்வளவு இறக்க குணம் பாருங்க அர்ஜுனனுக்கு. 31. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது படிக்க முடியுமா? நஷோய அனுபஷ்யாமி ஹத்வா ஸ்வஜனம் ஆஹவே ந காங்க்ஷே விஜயம் கிருஷ்ண ந சராஜ்யம் சுகானி ச. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சொந்த உறவினரை இப்போரில் கொள்வதால் என்ன நன்மை வரும் என்பது என்னால் காண முடியவில்லை எனது அன்பு கிருஷ்ணரே. இதில் பெறக்கூடிய வெற்றியோ ராஜ்யத்தையோ இன்பத்தையோ நான் விரும்பவில்லை என்றான். கரெக்ட் தானே? கரெக்டா சொல்றான். ஏன்னா இன்பம் இல்லை என்றான். எழுத்தாப்புல இருக்க எல்லாமே மாமா, மச்சான், அண்ணன், தம்பி, சொந்தக்காரன் எல்லாம் இருக்காங்க. எது சைட்லயும் படைகள் இருக்காங்க. இவங்க எல்லாம் கொண்ட பிறகு அதுக்கப்புறம் ராஜ்யம் கடிச்சு நான் யாரை வச்சு நான் ராஜ்யம் கொள்ள முடியும்? அப்படிப்பட்ட ராஜ்யமே எனக்கு தேவையில்லைன்றான். அது இன்பமே எனக்கு இல்லைன்றான். அப்படிப்பட்ட ராஜ்யமே வேணான்றான். எல்லாருக்கும் உள்ளதானே. இப்ப நம்ம அண்ணனையும் தம்பியும் அக்காவையும் மாமனை மச்சானையும் நம்ம அவங்களை எல்லாம் எல்லாரையும் ஜெயிலுக்கு அமிச்சுட்டு நாம வீட்டுல தனிமையா உட்கார்ந்து இருக்க முடியுமா? நம்ம மனநிலை பாருங்க. தப்பு பண்ணிட்டாங்க, எல்லாமே தப்பு பண்ணிட்டாங்க. ஆனா நம்ம எல்லாரையும் ஜெயில தூக்கி போட்டு நம்ம வீட்டுல உட்கார்ந்து இருக்க முடியுமா? நம்ம யோசனை பண்ணி பாருங்க. ஆனா தர்மம் அது கிடையாது. இந்த இடத்துல தர்மத்தை பார்க்காம அதர்ம காரியம் பண்றான். ஏன்னா எழுத்தாப்புல இருக்கும் அதர்ம காரியம் பண்றாங்க, அதுக்கு இவன் துணை போறான் அர்ஜுனன். அது நாளைக்கு உபதேசம் பண்ணுவார் பகவான். பாவ செயலை பத்தி பாப்போமா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பாபம் ஏவ ஷர்யாத் அஸ்மான் அத்வைதான் ஆததாயினஹ தஸ்மான்னார்ஹா வயம் ஹந்தும் துர்த்ராஷ்ட்ரான் சபபந்தவான் ஸ்வஜனம் ஹி கதம் ஹத்வா சுகின ஷ்யாம மாதவஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இத்தகைய அக்கிரமக்காரர்களை கொல்வது நமக்கு பாவமே வந்து சேரும்.
எனவே திருதராஷ்டிர மகன்களையும் எனது நண்பர்களையும் கொல்லுவதால் நமக்கு சரியானதல்ல. வசிஷ்ட தேவரின் கணவரே, பகவான் கிருஷ்ணரே, நமது சொந்த உறவினரை கொலை செய்து விட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சி அடைய முடியும்? இதனால் நமக்கு என்ன லாபம் அப்படின்னு கேட்கிறான் அர்ஜுனன். திருதராஷ்டிரர் என்ன கொல்ல வந்தாலும் பரவாயில்ல, என்ன கொல்லட்டும், நானும் இந்த போர் பண்ண மாட்டேன். இது கொண்டதுனால நான் எனக்கு வர பாவ செயல் இருக்கு. எதிர்நாட்டு படையும் சரி, ஏன் நாட்டு படையிலும் சரி, யாரோ ஒரு வீரன் இறந்துட்டானா அந்த வீட்டுக்கு குடும்பத்தை யார் காப்பாத்துறது? அவனுடைய பாரம்பரியத்தை யாரு கொண்டு போறது? குடும்ப பாரம்பரியம் செதறி போயிடுமே, அவர் பாவம் இல்லையா அப்படின்னு அர்ஜுனன் இந்த ஸ்லோகத்துல கவலைப்படுறாரு. 45 குடும்ப பாரம்பரியத்தை பற்றி சொல்ல போறார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. எதிமாம் பிரதீகாரம் அசஸ்தரம் சத்ரபானய திராஷ்டா ரனே அந்யுஸ் தன்மே க்ஷேமதரம் பவேத். ஆயுதமின்றியும் எதிர்ப்புவிடாமலும் இருக்கின்ற என்னை ஆயுதம் தாங்கிய திருதராஷ்டிரின் மகன்கள் போரில் கொன்றால் அது எனக்கு அதிக நன்மை கொடுக்கும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. குடும்ப பாரம்பரியம் இப்ப நம்ம சொன்ன பாத்தீங்களா, குடும்ப பாரம்பரியம் கெட்டு போயிடுமே. ஒருத்தன் படையில இறந்துட்டான்னு வச்சுங்களேன், ஒண்ணு இல்ல, இப்போ அர்ஜுனன் சைடுல தோத்துறான்னு வச்சுங்களேன், அப்ப துரியோதன் சைடுல இருந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க நாட்டுல வந்து இவங்களுடைய மனைவிமார்களையும் வீட்டுல உள்ள செல்வத்தையும் எல்லாத்தையும் கொள்ளடிப்பாங்க. அப்படிதான் செய்வாங்க. அப்ப அந்த வீட்டுல உள்ள பெண்களை வந்து மானபங்கப்படுத்துவாங்க. அப்ப அதனால அது மூலியமா பிறக்கிற குழந்தைகள் பாத்தீங்கன்னா அது என்ன சொல்றது, கோத்திரம் மாறி போகும். இதெல்லாம் நாளைக்கு படிப்போம். இது குடும்ப பாரம்பரியம் செதறி போகுது. இப்ப அந்த வீட்டு தலைவன் இல்லைன்னா தன்னுடைய குழந்தைகளுக்கு நாம முன்னோர்கள் இப்படி இருந்தாங்க, நம்ம மூதாதைகள் இப்படி இருந்தாங்க, நம்ம வழிமுறை இப்படிதான், நம்ம குலதெய்வம் இப்படிதான், இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும் இல்லையா? இப்ப அந்த வார்ல போய் இறந்துட்டாருன்னா யார் சொல்லிக் கொடுப்பா? அந்த மனநிலை தான் அர்ஜுனன். இருமணம் 46வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதா. படிங்க பிரபு. श्री कृष्ण। संजय उवाच एवम् उक्त्वार्जुनः संज्ञेय रथो बस्थौ उपाविशत् विसृज्य सशरं सावं शोकसंविघ्नमानसः। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. சஞ்சயன் கூறினான், போர்க்களத்தில் இவ்வாறு பேசிய அர்ஜுனன் தனது வில்லையும் அம்பையும் ஒருபுறம் எரிந்து விட்டு ரதத்தில் அமர்ந்து விட்டான். அவனது மனம் சோகத்தில் முழுகி உள்ளது. காண்டியத்தை தூக்கி போட்டான், ரதத்துல உட்காந்துட்டான் கம்முன்னு. ஏன்னா அவனுக்கு அங்கங்கெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிச்சு, மன அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. காரணம் என்ன? வாழ்வின் துன்பங்கள் வந்துருச்சு, அவனுக்கு சோகம் இருக்கு. ஏன்னா எழுத்தாப்புல இருக்க எல்லாம் சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாம் இருக்காங்களே அப்படின்ற மன அழுத்தம், அதுக்குள்ள அறிகுறி தான் அது. துன்பத்தின் வகைகள் பாருங்க. அர்ஜுனன் போரா வேண்டாம் தீர்மானிக்கிறான். எப்படிப்பட்ட தீர்மானம்? கைகள் நடுங்குகிறது, வாய்கள் உலர்கிறது, முழு உடல நடுங்கிறது, மயிர்கள் கூச்சம் எடுக்கிறது, கரங்கள் வந்து காண்டீபம் வில் அழுகிறது, சர்மம் எரிகிறது, கால்கள் நிற்க முடியவில்லை, மனம் குழம்புகிறது. இது எல்லாருக்கும் உள்ளதுதான், நமக்கும் அப்படிதான். இப்ப நான் அண்ணனை வந்து யாராவது போலீஸ் பிடிச்சு போயிட்டா நம்ம என்ன பண்ணுவோம்? கைகள்லாம் உதிரும். ஐயோ என்ன பண்றது, அவனை அடிச்சிருவாங்களே, கொன்றுவாங்களே, அப்படி பண்ணுவாங்களே, இப்படி பண்ணாலும் ஒரு பயம் இருக்கும் இல்லையா? அந்த நிலைதான் அர்ஜுனனுக்கு இருக்கு. நாளைக்கு பகவான் உபதேசம் பண்ண போறார், ரொம்ப அழகா பண்ண போறார். நாளைக்கு மறக்காம எல்லாரும் வந்து அந்த கிளாஸ்ல அட்டன் பண்ணி ரொம்ப அழகா கொடுப்பாங்க. நாளைக்கு இது பண்ணுங்க. இந்த அத்தியாயம் இதோட முடிக்கிறோம். போர்க்களத்தின் படைகளை கவனித்தல். திருதராஷ்டிரர் விசாரணை கொடுக்கிறார் 1வது அத்தியாயத்துல 1வது ஸ்லோகத்துல. திருதராஷ்டிர மனநிலை என்ன? சந்தேகம், அந்த பயம், அந்த பாரபட்சம் இருக்கு. துரியோதன மனநிலை என்ன? தனது படைகளை பற்றி தற்பெருமையாக பேசிக் கொள்வது நேர்மையானவர்கள் சந்தேகப்படுகிறது. யாரு? துரியோதனோட மனநிலை. 12ல இருந்து அதாவது பாத்தீங்கன்னா 12ல இருந்து 20 வரைக்கும் பாத்தீங்கன்னா பாண்டவர்களின் வெற்றிக்கான அறிகுறிகள் பாத்தீங்கன்னா தெய்வீகமான தேர், சங்குகள், பகவான் கிருஷ்ணர் இருப்பு உறுதிப்படுத்துகிறது. அர்ஜுனன் கொடியில அனுமான் இருக்காரு, லட்சுமி தேவி இருக்காங்க, அதிர்ஷ்ட தேவதை இருக்காங்க. அர்ஜுனனுக்கு கொடுக்கப்பட்ட அக்னி பகவான் கொடுக்கப்பட்ட தேர் இது. பகவான் அவரது பக்தர்களை நேசிக்கிறார். எப்படி 21ல இருந்து பார்க்கிறோம். 21ல இருந்து 27 வரைக்கும் பாத்தீங்கன்னா பகவான் என்றுமே நலம் விரும்பிய பகவான் பக்தர்களுக்கு சேவை செய்கிறார். வாழ்வின் துன்பங்களை பார்த்தோம் 28ல இருந்து 46 வரைக்கும். அர்ஜுனன் போராடப்படாத காரணங்கள் என்ன? நான் போரிட மாட்டேன்றது காரணங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, மன அழுத்தத்தில் அறிகுறிகள் தெரியுது, இன்பத்தின் அதாவது துன்பத்தின் வகைகள் கூறப்படுகிறது. அர்ஜுனன் போரிட வேண்டாம் என்று தீர்மானிக்கப்படுகிறான். நான் 28ல இருந்து 46 வரைக்கும் பார்த்தோம்.
हरे कृष्णा वांछे कल्पतराय कृपसिद्धये पदनानां भावनीयो वैष्णवियो नमो नमः। जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद की जय। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। ओम सच्चिदानंद। हरे कृष्ण। हरे कृष्ण இன்னைக்கு இந்த கிளாஸ்ல प्रभु ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா.